கூகுள் ஃபார்ம்ல பண்ணது. அது அவங்க செலக்ட் பண்ணி போடும்போது ஏதாவது இஷ்யூ ஆமா வந்திருக்கும். மாதாஜி, அதுதான் அதைத்தான் நம்ம இதுல மறுபடியும் இதுல காப்பி பண்ணி வச்சிருக்கோம். ஓகே, நீங்க 12th சாப்டர் ரிவ்யூ பண்ணிட்டீங்களா? இப்ப யாரோ ஒரு மாதாஜி தான் போட்டாங்கன்னு நினைக்கிறேன். பண்ணியாச்சு. Still, கமலக்கண்ணன், ஹரே கிருஷ்ணா. still the quiz is not corrected. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, நான் ஹரே கிருஷ்ணா. கமலக்கண்ணன் பேசுறேன். சொல்லுங்க. நான் அனுப்பிச்சதுல 3 கரெக்ட் பண்ணிருக்காங்க, 1 மிஸ் Okay. பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, பிரபுஜி மிஸ் பண்ணிட்டாரு, கிருஷ்ணா அவருக்கு. அது வந்து சாப்டர் நம்பர் 14ல வந்து ஒரு கொஸ்டின் ஃபர்ஸ்ட் அனுப்பிச்சதுல. சரி, ஓகே, நான் பாக்குறேன். நாங்க சேஞ்ச் பண்ணிடுறோம்ப்பா. 14 தானே? ஓகே, உடனே இப்போ ஒரு 5 நிமிஷத்துல சரியாயிரும். ஓகே ஓகே, தேங்க்யூ தேங்க்யூ தேங்க்யூ. தேங்க்யூ. ஓகே, நம்ம வில் ஸ்டார்ட் வித் தி செஷன். யூடியூப் எடுத்து let us start with the session. இன்னைக்கு நம்ம 16வது அத்தியாயம் சாப்டர் பார்க்குறோம். மாதாஜி, ஒரு கேள்வி கேட்கலாமா மாதாஜி? கண்டிப்பா கேட்கலாம். இந்த புக் நான் ஆர்டர் பண்ண போறேன்னா, ஓகே, அந்த பாகவதம் புக், ஆமா, அதோட இது அந்த 800 rupees நீங்க அந்த 5200 சேர்த்து பண்ணிடுங்க. நான் அதுதான் தப்பு பண்ணேன். அது நான் புரிஞ்சிச்சு. நேத்து அதான் நான் உங்ககிட்ட சொன்னேன்னா, அதான் நேத்து ஆட் பண்ணி தான் போடணும்னு நேத்து நான் சொன்னேன். அது இல்ல, என்னோட சந்தேகம் வந்து, இப்போ நான் துளசி மாலை வந்து ஆர்டர் பண்ணணும்னா அது எப்படி, அதோட சேர்த்து பண்ணிடலாமா, எப்படி தனியா பண்ணணுமா? தனியா பண்ணுங்க. ஏன்னா அது வந்து பாகவதம்க்கனே லிங்க் அது. ஓகே, நம்ம நார்மல் ஆன்லைன் லிங்க் இருக்கு இல்லீங்களா, நம்ம ஐ திங்க் வாட்ஸ்அப் குரூப் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கணும் 100%. ஒரு நிமிஷம் இருங்க, நானே பார்த்துட்டே சொல்றேன். எஸ், ஆர்டர் கோர்ஸ் மெட்டீரியல் அப்படின்னு இருக்கு பாருங்க, அதுல போனீங்கன்னாக்கா நீங்க ஆர்டர் பண்ணிடலாம். நீங்க கீதா 18 days கோர்ஸ் மெட்டீரியல்னு இருக்கு இல்லீங்களா, அதுல போனீங்கன்னாக்கா நீங்க அதுல இருந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். துளசி மாலையா? கோர்ஸ் மெட்டீரியல் அப்படின்ற இதுல பாத்தீங்கன்னாக்கா என்ன வருதுன்னு பாருங்க. பகவத்கீதா இருக்கு, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா இல்ல நீங்க செப்பரேட்டா வந்து செலக்ட் பண்ணி தான் வாங்கணும் அப்படின்னு நினைச்சா கூட ஐ திங்க் தேர் வில் பி சம் ஆப்ஷன். இது வந்து கோர்ஸ் மெட்டீரியல். கால் பண்ணி நீங்க பேசலாம், இமெயில் பண்ணி எனக்கு நான் இந்த மெட்டீரியல் வந்து மட்டும்தான் எனக்கு வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா, எனக்கு ஜபமாலை வேணும், எனக்கு பகவத்கீதா ஆசிட்டிஸ், நெக்டர் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷனு, டிவோஷனு, அதுக்கப்புறம் வந்து ஈஷோபனிஷத் மட்டும்தான் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னாக்கா எவ்வளவு பேமெண்ட் அப்படிங்கறதையும் சொல்லுவாங்க அவங்களே. அதுக்கேத்த மாதிரி நீங்க பே பண்ணி நீங்க வாங்கிக்கலாம். So they will courier it to my address? Yes, 100% செய்வாங்க. Okay. So அதுல இது ரேட்ஸ் கொடுத்திருக்காங்களா, அது ஜபமாலை எவ்வளவுன்னு சொல்லி? அது ஒரு பேக்கேஜா தான் வரும் பிரபு எனக்கு தெரிஞ்சு. ஆனா பகவத்கீதை புக் வந்து 300 rupees பிளஸ், எனக்கு அது மட்டும் தெரியும். ஸோ இந்த நெக்டர் ஆஃப் இது எல்லாமே நெக்டர் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் அண்ட் ஈஷோபனிஷத் பார்த்தீங்கன்னாக்கா 100 rupees தான் இருக்கும் அது. இன்னொன்று நெக்டர் ஆஃப் டிவோஷன் எவ்வளோன்னு எனக்கு தெரியல, ஐ நீட் டு செக். டிவோஷன் வந்து மேபி எல்லாமே சேர்த்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 600-700 அப்படி வர மாதிரி தான் இருக்கும். இல்ல, பகவத்கீதை ஆல்ரெடி என்கிட்ட 2 காப்பி இருக்கு, இங்கிலீஷும் அப்படின்னா தேவையில்லை. நீங்க என்ன பண்ணுங்க, நெக்டர் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன், அதுக்கப்புறம் டிவோஷன், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஈஷோபனிஷத், அப்புறம் மாலை, இதெல்லாம் சேர்த்து ஒரு 500-600 ரூபாய்க்குள்ளதான் வரும். ஸோ நீங்க அதுக்குள்ள நீங்க பண்ணிக்கலாம். ஓகே மாதாஜி. அது அவங்ககிட்ட ஏதாச்சும் இது ஆர்டர் பண்ற மாதிரி குவான்டிட்டிஸ் வைஸ் ஆர்டர் பண்ற மாதிரி இருக்கா, இல்ல இண்டிவிஜுவலா ஆர்டர் பண்ற மாதிரி? இண்டிவிஜுவலா ஆர்டர் பண்ண, அதாவது நீங்க இத்தனை இது வேணும்னு சொல்லிட்டு நீங்க கேட்டுக்கலாம். அந்த இதுலயே பாத்தீங்கன்னாக்கா அந்த லிங்க்ல போனீங்கன்னாக்கா கீழே வந்து namadas@gmail.com, அதுக்கப்புறம் ஒரு ஃபோன் நம்பர் கொடுத்துருக்காங்க கீழே. ஸோ இந்த ஆன்லைன் கோர்ஸ் மெட்டீரியல் பர்ச்சேஸ்ல அவங்களுக்கு நீங்க வந்து டெக்ஸ்ட் பண்ணி எனக்கு இதெல்லாம் வேணும் பிரபு, எவ்வளவு பிரைஸ்ன்னு கேட்டீங்கன்னாக்கா கண்டிப்பா சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு நீங்க வந்து அந்த ஆன்லைன் இது எங்க டிரான்ஸ்ஃபர் பண்ணணுமோ அந்த லிங்க் சொன்னாங்கன்னாக்கா அதுக்கேற்ற மாதிரி டிரான்ஸ்ஃபர் பண்ணி நீங்க வாங்கிக்கலாம். ஓகே மாதாஜி, தேங்க்யூ வெரி மச். தேங்க்யூ வெரி மச். யா, ஈவன் நான் கூட வச்சிருக்கேன், பிகாஸ் பார்க்கலாம் என்ன சொல்லுவாங்கன்னு தெரியல. ஐ எம் வெயிட்டிங் ஃபார் த ரிப்ளை. ஐ ஹவ் சென்ட் எ மெயில். ஓகே.
So actually the Bhagavatam நான் ஆர்டர் பண்ணோம்னா I have to put it that I bought this னு சொல்லி உங்க இந்த குரூப்ல வாட்ஸ்அப் எஸ் குரூப்ல 100% யார் யார் பாகவதம் போட்டிங்களோ வாங்குனீங்களோ அவங்க எல்லாம் அவங்க பேர் சொல்லுங்க. ஏன்னா பிரபு இப்ப 7:45க்கு வந்து லாகின் ஆவாரு. கிருஷ்ணா பிரபு கொஞ்சம் அவர் வரும்பொழுது கொஞ்சம் பாத்துக்கோங்க. ஸோ கிவ் ஹிம் த கோஹோஸ்ட் ஆக்சுவலி. ஸோ எத்தனை பேர் ஆல்ரெடி பிரேமா மாதாஜி வாங்கியிருக்காங்க, கலைவாணன் பிரபு வாங்கியிருக்காங்க. இப்ப நீங்க ஆர்டர் பண்ணிட்டீங்களா? ஹேவ் யூ ஆர்டர்? நான் ஆர்டர் தான் பண்ணிருக்கேன். ஆர்டர் ஆக்சுவலி ஆர்டர் பண்ணவங்களுக்கு மட்டும் தான் எனக்கு வேணும். ஐ வாண்ட் த கன்ஃபர்மேஷன் ஆக்சுவலி. ஸோ ரெண்டு I've not ordered yet ma'am. Actually I plan to order it. ஓகே. ஸோ இன்னைக்கு பண்ற மாதிரி இருந்தாக்க யார் யார் பண்ணிருக்கீங்களோ தயவு செய்து அந்த சாட்ல போடுங்க. ஸோ தட் டைப் இட் இந்த சாட் விண்டோ. பிரபு நீங்க அது யார் யார் பண்றாங்கன்னு போடுறாங்கன்னு கொஞ்சம் கணக்கு எடுத்துக்கோங்க நீங்க. ஓகே. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய ஷலாக்கய சாக்ஷுர் உன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபிஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூபா கதாமாஹ்யம் ததா ஸ்வபதண்டிகம். हे कृष्णा करुण सिंधु दीनबंधु जगत्पते गोपेशा गोपिका कांता राधा कांता नमस्तुते. तप्त कांचन गौरंगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पदारुभ्यश्च कृप सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्री वासदि गौर भक्त वृंदा. हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. இன்னைக்கு தெய்வ அசுர விபாக யோகம், அதாவது தெய்வீகமான குணங்களை பற்றியும் அசுர குணங்களை பற்றியும் நாம வந்து பார்க்க போகின்றோம். இன்னைக்கு தெய்வ அசுர, அதாவது அரக்கு இயல்புகள். நாம் எல்லாருமே மனித உருவத்துல தெய்வீகத்தனமான குணங்களையும் கொண்டவர்கள், அசுரத்தனமான குணங்களையும் கொண்டவர்கள். சோ அந்த குணங்கள் எந்தெந்த விதத்துல இருக்கு, எப்படி எல்லாம் இருந்தாக்கா இது தெய்வீகமானது, எப்படி இருந்தாக்கா இது வந்து அசுரத்தன்மை வாய்ந்தது அப்படிங்கறதெல்லாமே நாம இன்னைக்கு பார்க்க போகின்றோம். சோ அதுக்கு முன்னாடி நேத்து பார்த்தோம், நம்ம புருஷோத்தம யோகத்தை பற்றி பேசினோம். சோ புருஷர்களில் உத்தமமானவர் நம்ம பரமபுருஷ பகவான் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து பார்த்திருக்கோம். பற்றற்ற நிலை, அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஒருவர் தான் செய்யக்கூடிய செயல்களின் பலன்கள் மேல் பற்றற்று தன்னுடைய கடமைகளை செய்வதன் மூலம் பகவானுக்கு சரணாகதி, அதாவது பாத்தீங்கன்னாக்கா பகவானுக்கு தன்னுடைய மனதளவுல வந்து சரண்டர் அந்த பாவத்துக்கு செல்வார் ஆக்சுவலி. ஸோ அதுதான் வந்து நம்ம வந்து இங்க தெரிஞ்சுக்கணும். நெக்ஸ்ட் இந்த ஆன்மீக உலகத்திற்கும் ஜட உலகத்திற்கும் என்ன சம்பந்தங்கள், எப்படி நாம அதை ரீச் ஆகுறது என்ற ப்ரொசீஜர்ஸ் பார்த்தோம். அதாவது இந்த ஆலமரத்தினுடைய ஒவ்வொரு இதையும் வச்சு கம்பேரிஷன், இந்த பௌதிக வாழ்க்கையில ஒரு உயிர் வாழியினுடைய சுபாவங்கள், அவர்களுடைய அதாவது அவங்க எந்த விதத்துல அவங்க எக்ஸிகியூஷன் பண்ணுவாங்க அவங்களுடைய செயல்களை, அது பேஸ்டு வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து இந்த ஆலமரத்தினுடைய விழுதுகள், அதுக்கப்புறம் அதனுடைய அதாவது ஒரு ஸ்டெம், அதாவது சென்டர் மெயின் பிரான்ச், அதாவது பார்த்தீங்கன்னா மெயினா வரக்கூடிய அந்த பிரான்ச், உபகிளைகள், அதுக்கப்புறம் வந்து இலைகள், அதுக்கப்புறம் பழங்கள், இது எல்லாமே பார்த்தோம். அது மேல எங்க தொடங்குறது, ஆணிவேர் எங்க இருந்து வருது, இந்த ஆலமரம் வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த பிம்பமானது, அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஆன்மீக உலகத்துல இருக்கக்கூடிய ஆலமரத்தினுடைய பிம்பமாக தான் இந்த பௌதிக உலகத்துல அது கருதப்படுகின்றது. எப்படி நாம் எல்லாருமே இந்த உயிர் வாழிகள் வந்து நித்தியமானவர்கள், ஆனா இந்த உடல் வந்து பாத்தீங்கன்னாக்கா நித்தியமற்ற தன்மை. சோ இந்த உலகத்தோட சம்பந்தப்பட்டதானால நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா நித்தியமற்ற தன்மை அப்படிங்கிறது எல்லாத்தையுமே நாம வந்து புரிஞ்சிடணும். சோ வேதங்களுடைய நாயகனும் அவர் தான். வேதங்களை வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர் he is the knower of the Vedas, and அவரால் தான் அந்த வேதங்கள் அனைத்தும் அவரிடமிருந்து தான் வந்தது. அதுதான் பகவான் வந்து நம்ம பிரம்மதேவருக்கு வந்து கொடுத்தார். சோ இது எல்லாத்தையுமே நம்ம நேத்து பார்த்தோம். நம்ம இன்னைக்கு நாம பார்க்க போறது வந்து அந்த பற்றின்மை என்னும் ஆயுதத்தால வந்து பாத்தீங்கன்னாக்கா, அதாவது நமக்கு இருக்கக்கூடிய இந்த டிசையர்ஸ் எல்லாமே பௌதிக உலகத்திற்கு சம்பந்தப்பட்ட டிசையர்ஸ், அதாவது நமக்கு எக்ஸ்பெக்டேஷன்ஸும் சரி டிசையர்ஸும் சரி, அது எல்லாத்தையுமே வந்து நம்ம வெட்டி சாய்க்கணும். நம்மளுடைய ஆசைகள் அனைத்துமே வந்து ஆன்மீக உலகத்துக்கு ஆன்மீகமான பாதையில் இருக்கிறது மேலதான் நம்மளுடைய ஆசைகளை நாம வளர்த்துக்கணும். நாம அதை வளர்த்துட்டானாக்கா இது தன்னின் தானாவே நம்ம கிட்ட இருந்து விலகி சென்று விடும். சோ அதனால வந்து அந்த பற்றின்மை என்னும் ஆயுதத்தால வந்து நம்ம அந்த மரத்தை வந்து வேரோடு வெட்டி சாய்க்க வேண்டும். சோ அவ்வாறு செய்வதால் நாம் எங்கே செல்வதால் மீண்டும் திரும்பி வராத இந்த இடத்திற்கு நாம் திரும்பி வர மாட்டோம்.
அந்த இடத்துக்கு நாம வந்து செல்வதற்கான மார்க்கமும் நமக்கு கிடைக்கின்றது. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னாக்கா 16வது அத்தியாயம் தெய்வ சுபாவங்கள் என்ன, அசுர சுபாவங்கள் என்ன, அசுர குணங்களை பற்றி இன்னும் நல்ல விளக்கி பார்க்க போறோம் இன்னைக்கு. ஸோ அதனுடைய விளைவுகள், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா அதனுடைய கடைசி இல்ல அதாவது ரிசல்ட்ஸ் எல்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கறது எல்லாத்தையுமே வந்து படிக்க போறோம் இன்னைக்கு. ஸோ எஸ், ஸ்ரீ ராதா கோவிந்தா டிடிஸ்க்கு நம்மளுடைய பணிவான வணக்கங்களை தெரிவிச்சுட்டு, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஸோ இன்னைக்கு நாம படிக்கிறது 1 2 3 ஸ்லோகம், 3 ஸ்லோகம் வாசிச்சிருங்க மாதாஜி. லலிதா கண்ணன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஓம் ஸ்ரீ பரமாத்மனே நமः. அத ஷோடசோ அத்தியாயः दैवासुर विभाग योगः. श्री भगवानुवाच अभयं सत्त संशुद्धि ज्ञान योग व्यवस्थितिः दानं दमश्च यज्ञश्च स्वाध्यायस्तप आर्जवम् अहिंसा सत्यमक्रोधः त्याग शान्तिर्पैशुनम् दया भूतेष्वलोलुप्त्वम् मार्दवम् हीरचापलम् तेजक्षमागृति शौचम् अद्रोहो नातिमानिता भवन्ति सम्पतं देवीम् अभिजातस्य भारत. எஸ், இப்போ வந்து தெய்வீகமான குணங்களை இந்த 3 ஸ்லோகங்கள் மூலியமா பகவான் நமக்கு சொல்கின்றார். ஸோ நாம இன்னைக்கு இதை பத்தி படிக்க போகின்றோம். அதாவது தெய்வீகமான குணங்கள் எல்லாம் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது, நம்ம அச்சமின்மை, அதாவது எதை பார்த்தும் பயப்பட மாட்டாங்க, அதாவது தைரியமானவர்களாக இருப்பார்கள். எந்த ஒரு சூழ்நிலையிலுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா தன்னுடைய கடமையை செய்வதற்கு அவர்கள் என்றைக்குமே வந்து பயப்பட மாட்டார்கள். அதை எதிர்கொள்வார்கள். அதனுடைய விளைவு நன்மையாக இருந்தாலும் சரி, தீமையாக இருந்தாலும் சரி, அதை பற்றி அவங்க வந்து கவலைப்பட மாட்டாங்க. ஆனா தனக்குன்னு விதிக்கப்பட்ட கடமை எதுவா இருந்தாலும் அதை பயமின்றி அதை கடமையாக நினைத்து செய்து முடிப்பார்கள். அது அந்த சுபாவம். 2வது, தனது நிலையை தூய்மைப்படுத்துதல். சோ ஒருவர் தன்னுடைய இருப்பை எப்பொழுதுமே தூய்மைப்படுத்தி கொண்டே இருக்க வேண்டும். அதாவது புண்ணியங்கள் அனைத்தும் பகவானுக்கு அர்ப்பணித்து பாவத்தை வந்து சம்பாதிக்காம இருக்கிறதுக்கான அந்த மார்க்கத்துல வந்து எப்பொழுதுமே நாம முன்னேறி செல்ல வேண்டும். அதுதான் வந்து தன் நிலையை தூய்மைப்படுத்துதல் அப்படிங்கிறதுக்கான விளக்கம். ஆக்சுவலி ஆன்மீக ஞானத்தை விருதி செய்து கொள்ளுதல். ஸோ இப்ப நீங்க எல்லாரும் கூட இந்த பகவத்கீதையை கேட்டுட்டு இருக்கீங்க. இதை நீங்க மேன்மேலும் கண்டினியூ பண்ணி அதாவது பாத்தீங்கன்னா வேற புக்ஸ் எல்லாத்தையுமே கூட படிச்சு, அதுக்கப்புறம் இந்த ஆன்மீக நாலேஜ்ல வந்து உங்களுடைய இதுல வந்து உயர்வடைந்து அந்த இதுல வந்து நீங்க முன்னேறிட்டு செல்லணும். அதுதான் வந்து இந்த நாலேஜை வந்து நம்ம விருதி செய்யறோம். ஸோ அப்ளிகேஷன் ஆஃப் நாலேஜ் வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம டெய்லி நம்மளுடைய வாழ்க்கையில வந்து உபயோகப்படுத்தணும். படித்தால் மட்டும் போதாது, நாம வந்து அதை வந்து இம்ப்ளிமெண்டேஷன் கூட நம்மளுடைய வாழ்க்கையில செய்யணும். ஸோ அப்பதான் நாமளும் வந்து டிரான்ஸ்ஃபர்மேஷன், அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஆழ்நிலையான அந்த நிலைக்கு வந்து முன்னேறுவதற்கான மாற்றம் என்பது நம்ம கிட்ட இருந்து கண்டிப்பாக வர வேண்டும். இந்த ஏஜுக்கு மேல, அதாவது யாருமே இந்த 16-17 வயசுக்கு மேல பாத்தீங்கன்னாக்கா சேஞ்சஸ் கண்டிப்பா இன்னொருத்தர் சொல்லி கண்டிப்பா சேஞ்ச் ஆக மாட்டாங்க. இட் இஸ் வெரி டஃப் டு மோல்ட். ஆனா தன்னின் தானாக உணர்வதன் மூலம் பாத்தீங்கன்னாக்கா தன் உணர்வு பாதையில ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னாக்கா முன்னேறி செல்லும் பொழுது கண்டிப்பாக அவர்கள் மாற்றத்துக்கான மார்க்கத்துக்கு செல்கின்றார்கள். ஸோ டிரான்ஸ்ஃபர்மேஷன் என்பது கண்டிப்பாக நடக்கின்றது. அதுக்கு வயது எல்லாம் எதுவுமே கிடையாது. இப்ப நானா சேஞ்ச் ஆகணும்னு என் மனசு சொல்லும் பொழுது அதுக்கு வயது வரம்பு கிடையாது. ஆனா நான் சேஞ்ச் ஆகணும்ன்ற அந்த இன்டென்ஷன் எனக்கு இருக்கணும், அந்த ஆட்டிடியூட் எனக்கு இருக்கணும். ஸோ அந்த சுபாவம் இருந்தா மட்டுமே நான் சேஞ்ச் ஆவேன். தானம், அதாவது பாத்தீங்கன்னாக்கா நாம வந்து தானங்கள் கண்டிப்பாக செய்ய வேண்டும். சோ ஒருவருடைய இருப்பை தூய்மைப்படுத்துவது பாத்தீங்கன்னாக்கா தவங்களும் தானங்களும் அதுக்கப்புறம் யஜ்ஞங்களும் அப்படிங்கறத வந்து நம்ம வந்து படிப்போம். நம்ம இன்னும் வர சாப்டர்ல 17 நாளைக்கு வந்து ஸ்ரத்தாத்ரய விபாக யோகம், அதாவது பாத்தீங்கன்னாக்கா விஸ்வாசத்தின், அதாவது நம்பிக்கையின், அதாவது ஃபெய்த் என்ன சொல்லுவாங்க, அது 1 செகண்ட், ஸ்ரத்தாத்ரய விபாக யோகம், ஒரு நிமிஷம், 17th சாப்டர். விசுவாசத்தின் பிரிவுகள். எஸ், சடனா எனக்கு ஞாபகம் வரல. பிரிவுகள் என்னென்ன பிரிவுகள் அப்படிங்கிறத வந்து நாம நாளைக்கு கண்டிப்பா படிப்போம். சோ சுய கட்டுப்பாடு, கண்டிப்பாக ஒருவர் சத்துவ குணத்தில் இருக்கக்கூடியவர்கள் அனைத்தையுமே வந்து கட்டுப்படுத்தக்கூடிய தன்மை,
எப்படி பிரத்யகாரா மாதிரி நம்ம ஆமை பாத்தீங்கன்னாக்கா எப்படி அன்னெசரியா வந்து எல்லா இடத்துலயுமே தன்னுடைய உடலை வந்து பரப்பின்னு இருக்காது. ஸோ அது எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த வீட்டுக்குள்ளே வந்து அடக்கி தான் வச்சிருக்கும். தேவைப்படும் போது மட்டும்தான் வெளியே வரும். அதே மாதிரிதான் நாம வந்து நம்மளுடைய புலன்களும் அதன் மனது அதுக்கப்புறம் நுண்ணறிவு இது எல்லாத்தையுமே பாத்தீங்கன்னாக்கா ரைட் டைரக்ஷன்ல எடுத்துன்னு போறதுக்கான மார்க்கத்துல நம்ம வச்சிருக்கணும். அதுக்கு அன்னெசரி திங்ஸ்ல எல்லாமே இன்வால்வ் பண்ணவே கூடாது. அதுதான் வந்து சுய கட்டுப்பாடு. தன்னிச்சையாக செயல்படுவதற்கு நாம வந்து அனுமதிக்கவே கூடாது. மனம் போன போக்குல நடந்தாக்கா அதனுடைய விளைவுகள் வந்து பாத்தீங்கன்னாக்கா நாம வந்து நன்மையாக இருக்காது அப்படிங்கறத வந்து நாம் தெரிஞ்சுக்கணும். யாகம் செய்தல், இப்ப தவம், தானம், யாகம் இந்த மூன்றுமே கண்டிப்பாக ஒருத்தருடைய இருப்பை வந்து தூய்மைப்படுத்தும். வேதங்களை கற்றல், வேதங்களை முறையாக கற்றல். இப்ப நாம் எல்லாரும் கூட இந்த பகவத்கீதை ஸ்லோகங்கள் வாசிக்கின்றோம். முதல்ல படிக்கும் பொழுது தவறாக படிக்கக்கூடிய சான்சஸ் நிறைய உண்டு. ஏன்னா சமஸ்கிருத வார்த்தைகள் தமிழ்ல பாத்தீங்கன்னாக்கா சிலதெல்லாம் வந்து சப்போர்ட்டிவ் வராது. அதே வந்து பாத்தீங்கன்னாக்கா சமஸ்கிருதத்துல படிக்கும்போது கரெக்டா வரும். ஸோ ஆனா தமிழ்ல படிக்கும்போது அந்த ப்ரொனவுன்சியேஷன் வந்து பாத்தீங்கன்னாக்கா அதை பழகினவங்களுக்கு தான் வந்து ஈஸியா வரும். ஆக்சுவலி தமிழ்ல சமஸ்கிருத வார்த்தைகள் கலந்து நம்ம வந்து இந்த ஸ்லோகங்கள் உச்சாரணம் பண்ணுவது என்பது நம்ம கண்டிப்பாக பிராக்டிஸ் பண்ணாதான் வரும். அது கடினமான ஒன்று ஆக்சுவலி. ஸோ அதனால வேதங்களை முறையாக நம்ம கற்க வேண்டும். ஆக்சுவலி தவம் ஆல்ரெடி நம்ம தானம் ஆச்சு, யாகம் ஆச்சு, தவம் ஆச்சு, இது மூணும் வந்துடுச்சு. இது மூணும் இருந்தாலே நம்ம வந்து தூய்மைப்படுத்தப்படுகின்றோம் அப்படிங்கறத வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். எளிமையாக இருத்தல், சிம்பிளிசிட்டி. ஸோ எங்கேயுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆடம்பரத்தை நாம வந்து உபயோகப்படுத்தவே கூடாது, அது வேஸ்ட். ஸோ ஒருவருடைய இந்த பொருள் உலக தகுதியை வச்சு ஒருத்தருக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா வேல்யூ கொடுக்குறாங்கன்னா தட் இஸ் ரியலி வேஸ்ட். அது வந்து என்னைக்குமே வேஸ்ட் தான். இந்த அருள் உலகத்துக்கு சம்பந்தப்பட்ட அந்த ஞானத்துல வந்து ஒருத்தருக்கு வந்து வேல்யூ கொடுத்தோம்னாக்கா தட் இஸ் த குட் திங் நம்ம இந்த உலகத்துல செய்யறது. ஸோ அதனால வந்து நாம இன்னைக்கு ஒரு பகட்டா ஒரு 1 கோடி ரூபாய் கார்லயும் அதுக்கப்புறம் வந்து போய் இறங்குற ஸ்டைல் இதை வச்சு நமக்கு வந்து எல்லாருமே மரியாதை செலுத்தணும்னு நம்ம எதிர்பார்த்தோம்னா அது எல்லாமே வந்து நித்தியமற்றது. இன்னைக்கு அவங்க அந்த கார்ல நம்ம போகும்பொழுது அவங்க நமக்கு மரியாதை செய்வாங்க. ஆனா அடுத்த நாள் நம்ம எதுல போவோன்றத நம்மளுடைய கர்மங்கள் தான் நமக்கு வந்து முடிவு பண்ணும். அதனால வந்து we need to be very simple. எப்பவுமே வந்து நம்ம சிம்பிளிசிட்டியை தான் நம்ம என்னைக்குமே எந்த சூழ்நிலையிலுமே நம்மளால வந்து வாழ முடியும் சிம்பிளா இருந்தாக்கா. ஆனா அதே பகட்டாகவே வாழ்ந்த பிறகு நம்ம வந்து சிம்பிளிசிட்டிக்கு வந்து வரணும்னா அட்ஜஸ்ட்மெண்ட் வந்து ரொம்ப கடினமா இருக்கும். அதனால நம்ம எந்த நிலையில இருந்தாலும் மேலே ரொம்ப அதாவது பாத்தீங்கன்னா வெரி ரிச் அந்த கம்யூனிட்டியில இருந்தாலும் சரி இல்ல புவர் கம்யூனிட்டியில இருந்தாலும் சரி பாத்தீங்கன்னாக்கா நம்ம எளிமையாக வாழ்வதற்கு கண்டிப்பாக செய்யணும். எளிமை இஸ் த ஃபர்ஸ்ட் திங் வி நீட் டு ஃபாலோ. அதுக்கப்புறம் அஹிம்சை. அஹிம்சை என்பது பாத்தீங்கன்னாக்கா நாம வந்து அடுத்தவர்களுக்கு கொடுக்கக்கூடிய தொந்தரவுகள் எல்லாத்தையுமே நம்ம வந்து நிற்பாட்டணும். அதாவது யாருக்குமே மன வருத்தத்தை கொடுக்கக்கூடிய செயல்களை என்னைக்குமே நம்ம செய்யக்கூடாது. வாய்மை, நாம பேசக்கூடிய வார்த்தைகள்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா தூய்மை இருக்க வேண்டும். வாக்கு தூய்மை அப்படின்னு சொல்லி படிச்சிருக்கோம், வாக்கு தவம். சோ அது கண்டிப்பாக இந்த வாய்மையில வரக்கூடியதுதான். கோபத்திலிருந்து விடுபட்ட தன்மை. சோ ஒருவர் கோபத்திலிருந்து விடுபட்ட தன்மை என்னக்கா அல்டிமேட்டா அவர் வந்து ரஜோகுணத்திலிருந்து வெளியேறி இருக்கணும். சோ கோவத்திலிருந்து விடுபட்ட தன்மை ஒருத்தருக்கு மேலோங்கி இருக்குது என்றால் அவர்கள் சத்துவகுணத்துல இருக்காங்கன்றதுதான் அர்த்தம். சோ நம்ம என்னதான் திட்டினாலுமே வந்து பொறுமையா கேட்டுட்டே இருக்காங்களே அப்படின்னு நம்ம நினைக்கலாம். we may feel அவன் தப்பு பண்ணிட்டான் அதனாலதான் அவன் கேட்டுட்டே இருக்கான்னு சொல்லிட்டு. சில பேர் வந்து நம்மளே தவறு இழைத்திருந்தா கூட அதை சுட்டி காட்ட மாட்டாங்க, அது அவங்களுடைய குட் நேச்சர். ஸோ அதனால வந்து எந்த பக்கம் தவறு நடந்திருக்கிறதுன்றது நம்ம ரெட்ரோஸ்பெக்ட் பண்ணாதான் தெரியும். நம்மளே வந்து யோசிக்கணும் எந்த இடத்துல தவறு நிகழ்ந்திருக்கிறது, நாம கேட்கறது ரைட்டா தப்பா அப்படின்னு 1 வாட்டிக்கு 2 வாட்டி யோசிச்சுட்டு தான் நம்ம வந்து என்னைக்குமே பேசணும். ஸோ கோபத்திலிருந்து விடுபட்ட தன்மை வந்து பாத்தீங்கன்னாக்கா சத்வகுணத்துல மேலோங்கி இருந்தா மட்டுமே வரும் ஆக்சுவலி. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா துறவு. அதாவது ரினன்சியேஷன், அதாவது துறவு என்பது பாத்தீங்கன்னாக்கா துறவரம் என்பது ஒன்று இல்லை, நம்மளுடைய செயல்களின் பலன்களை துரத்தல். ஸோ இந்த குணம் இருக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்கலி நம்ம சாந்த சொரூபியாக இருப்பதற்கான வாய்ப்புகள் வந்து ஜாஸ்தி. ஸோ இதுல வந்து இருக்கக்கூடிய இந்த குணாதிசயங்களே குற்றம் காண்பதில் விருப்பமின்மை, இதுதான் வந்து பாத்தீங்கன்னா மிக இம்பார்ட்டன்டான ஒரு நேச்சர். இது பிறவியிலே நமக்கு எல்லாருக்கும் நிறைய பேருக்கு உண்டு.
நம்ம தப்பு செஞ்சிருக்குமா இல்லையான்றது நம்ம கண்டிப்பா யோசிக்க மாட்டோம். ஆனா அடுத்தவங்க தப்பு செஞ்சிருக்காங்களா இல்லையான்றதை அனலைஸ் பண்ணி அவங்க கிட்ட நம்ம என்னைக்குமே பேசிடுவோம். அது மிகவும் தவறான குணம். ஆக்சுவலி நம்மளுடைய திருஷ்டில அவங்க தப்பு செய்தவர்கள், அதாவது தவறு இழைத்தவர்களாக இருக்கலாம். ஆனா அதை வந்து அனலைஸ் பண்றது வந்து பாத்தீங்கன்னாக்கா யூ ஷுட் பி இந்த நியூட்ரல். ஸோ அந்த நியூட்ரல் ஃபார்ம்ல இருந்து தான் நம்ம அனலைஸ் பண்ணணும். அவங்க தவறே இழுத்திருந்தாலும் வி ஷுட் நாட் பின் பாயிண்ட், அவங்கள வந்து பாத்தீங்கன்னா சுட்டி காட்டக்கூடாது. இது இப்படி போயிருந்தா அப்படி ஆயிருக்கும் அப்படிங்கறத வேணா எக்ஸ்பிளைன் பண்ணலாம் மொழிய, நீ தவறு இழைத்தான்னு சொல்லிட்டு எப்ப பாரு நம்ம சொன்னோம்னு வச்சுக்கோங்க. ஒரு வாட்டி சொன்னா அது ஓகே, பட் திரும்பி திரும்பி நம்ம வந்து இஃப் யூ ஆர் பிரிக்கிங் தெம் தட் இஸ் ராங். ஸோ அவங்க மனதையும் நாம வந்து நோகடிக்கின்றோம். ஸோ எப்பவுமே குற்றம் காண்பவங்க அந்த நெகட்டிவ் தாட்ஸ் நம்ம இருக்கும்பொழுது நம்மளை சுத்தி பாத்தீங்கன்னாக்கா நெகட்டிவ் எனர்ஜி தான் வந்து டெவலப் ஆகும். இது பிராக்டிக்கலா நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒன்று. நம்ம பாசிட்டிவா எடுத்துட்டு போனோம்னாக்கா நம்ம சுத்தி பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கும். நம்ம எப்பவுமே அடுத்தவங்களுடைய தவறுகளை வந்து ஆலோசிச்சு அதை சுட்டி காட்டி எக்ஸாம்பிள் பண்ணி நாம பேசணும்னாக்கா கண்டிப்பாக வந்து நம்மளை சுத்தி நெகட்டிவ் எனர்ஜி தான் வந்து இருக்கும். அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னாக்கா எல்லா உயிர்கள் மீதும் கருணை. ஸோ இது அதாவது எந்த டிஃபரன்ஸ் பேதபாவமே இருக்கக்கூடாது. எல்லார் மேலேயுமே நமக்கு கருணை என்பது கண்டிப்பாக இருக்கணும். பேராசையிலிருந்து விடுபட்ட தன்மை, இதுல இருந்து நம்ம விடுபட்டோம்னாக்கா கோபத்திலிருந்தும் நம்ம விடுபட முடியும். பேராசை நம்ம கிட்ட இருந்து போயிடுச்சுனாக்கா ஆப்வியஸ்லி கோபமும் நம்ம இருந்து விட்டு செல்லும். கண்ணியமாக நடந்து கொள்ளுதல். ஸோ அடுத்தவர்களுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து இன்னொருத்தரை ட்ரீட் பண்ணும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா வி நீட் டு ட்ரீட் தெம் வெரி ஹம்பிளி. அந்த கண்ணியத்தோடு நடந்துக்கணும். வெட்கம், தவறு இழைப்பதற்காக நாம கண்டிப்பாக வெட்கப்பட வேண்டும். ஆக்சுவலி மன உறுதி, அதாவது திடமான ஒரு இது நம்ம எந்த பாதையில செல்வதற்கு திடமான ஒரு மன உறுதி இருக்கணும். வீரம், ஸ்ட்ரென்த்ஃபுல், மன்னிக்கும் தன்மை. சோ குற்றம் காண்பதில் இருப்பம் இல்லை, அதுவும் இந்த மன்னிக்கும் தன்மையும் ரிலேட்டட். ஆக்சுவலி ஒருவர் இந்த 2 குணாதிசயங்கள் இருந்தால் ஒழிய அவர்கள் இந்த பக்தி பாதையில வந்து காலடி எடுத்து வச்சிருக்கார் அப்படிங்கிறதுக்கான உத்தரவாதம் வந்து இது 2 இருந்தா மட்டும்தான். இந்த 2 சுபாவமே இல்லைன்னாக்கா கண்டிப்பா அவங்க என்னதான் பக்தி, அதாவது குட்டிக்காரனை போட்டு இத்தனை ஸ்லோகம் வாசிச்சாலும் சரி, இத்தனை ஜபம் பண்ணாலும் சரி, இந்த 2 குவாலிட்டிஸ் இல்லைன்னாக்கா ஸ்டில் தேவ் நாட் என்டர் த ஸ்பிரிச்சுவல் பாத் அப்படிங்கறத வந்து நாமளே எவாலுவேஷன் பண்ணிக்கலாம். ஸோ ஆன்மீக பாதையில் செல்வதற்கு இது 2ம் வந்து மிக முக்கியமான தேவைகள். ஆக்சுவலி நெக்ஸ்ட் வந்து தைரியமா இருக்கிறது, அதுக்கப்புறம் வந்து தூய்மை, அதுக்கப்புறம் வந்து பொறாமையின்மை. ஸோ அதாவது பாத்தீங்கன்னா அடுத்தவர்கள் மீது நமக்கு எந்த வித இதுவுமே கிடையாது. அவங்களுடைய வளர்ச்சி பார்த்து நம்ம என்னைக்குமே பொறாமைப்படக்கூடாது. அவங்களுக்கு வந்து வாழ்த்து தான் சொல்லணும் எப்பவுமே. ஸோ அதுக்கப்புறம் பார்த்து மரியாதையை எதிர்பார்க்காமல் இருத்தல். ஸோ அடுத்தவங்க நம்ம போனோடனே எழுந்து நின்று நமக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்கணும் அப்படிங்கிற அந்த இது இருக்கு இல்லைங்களா, அது கண்டிப்பாக இருக்கக்கூடாது. ஸோ மரியாதை வந்து நம்ம என்னைக்குமே கேட்டு பெறக்கூடாது, அது தன்னின் தானாகவே வர வேண்டும். ஸோ இப்படிப்பட்ட அனைத்துமே வந்து பாத்தீங்கன்னாக்கா தெய்வீக குணங்கள் ஆக பகவான் வந்து இந்த 3 ஸ்லோகங்கள் மூலியமா சொல்லியிருக்கார். ஸோ இது அனைத்துமே பாத்தீங்கன்னாக்கா ஒரு உன்னதமான மனிதரை சார்ந்தது அப்படின்ட்டு சொல்லியிருக்கார். எஸ், 4th ஸ்லோகம். லலிதா கண்ணன் மாதாஜி படிக்கிறேன். ஹரே கிருஷ்ணா. தம்போ தர்ப்போபிமானश्च क्रोध पारुष्यमेव च अज्ञानं चाभिजातस्य पार्थ सम्पदमासुरीम्. இப்போ இனிமே வர்றது எல்லாமே அசுர குணங்களை பற்றி சொல்ல ஆரம்பிப்பார் பகவான். கண்டினியூஸா வரக்கூடிய ஸ்லோகங்கள் அனைத்துமே வந்து மெஜாரிட்டியா வந்து பாத்தீங்கன்னாக்கா அசுர குணங்களை பற்றி தான் பேச போறாரு. அதாவது தற்பெருமை, தன்னை பற்றி தானே வந்து உயர்வாக அடுத்தவர்கள் முன்னாடி சொல்லிக் கொள்ளக்கூடிய தன்மை. அது அங்க நம்ம நிஜமாவே அந்த குவாலிட்டி இருக்கா இல்லையான்னு நமக்கு தெரியாது. ஃபார் எக்ஸாம்பிள், ஐ எம் த கிரேட், ஐ எம் த சிஓ ஆஃப் த கம்பெனி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லிக்கணும்னு நிஜமாவே நமக்கு கம்பெனி இருக்கா இல்லையான்றது நமக்கு மட்டும் தான் தெரியும் இல்லையா. ஸோ அந்த இடத்துல வெதர் வி ஆர் கேபபிள், வெதர் வி ரியலி ஹோல்ட் த திங்ஸ், அதை பத்தி தெரிஞ்சுக்காம ஐ எம் கிரேட் அப்படிங்கிற அந்த தெற்பெருமையோட பேசுறோம் பாருங்க, அந்த சுபாவம். அகந்தை பாத்தீங்கன்னாக்கா அகங்காரத்தோடு இருத்தல். வீண் அபிமானம், அடுத்தவர்கள் மீது சந்தேகப்படுறோம் இல்லைங்களா, வீண் அபிமானம். அது கோபம். ஸோ அதாவது நம்ம நினைச்சது நடக்கலன்னாக்கா நமக்கு ஃபர்ஸ்ட் கோபம் வர்றது. கொடூரம், அதாவது மனதளவிலேயே பாத்தீங்கன்னாக்கா அடுத்தவர்கள் கஷ்டப்படும் பொழுது நம்மளுடைய சந்தோஷம், அது இன்னொருத்தர் கஷ்டப்படும் போது நம்ம அதை பார்த்து சந்தோஷப்படக்கூடிய ஒரு தன்மை தான் கொடூரமான ஒரு குணம். ஆக்சுவலி அதாவது சாடிஸ்ட்னு சொல்லுவோம் நம்ம. நெக்ஸ்ட் வந்து அறியாமை, அதாவது பாத்தீங்கன்னாக்கா மோட் ஆஃப் இக்னரன்ஸ்,
இருக்கிறது. இவை அனைத்தும் வந்து அசுர இயல்புடையவர்களுடைய குணங்களாக பகவான் வந்து சொல்லியிருக்காரு. இன்னும் போக போக நிறைய ஸ்லோகங்களை சொல்லதான் போறார். எஸ், 5th one. தெய்வீ சம்பத்தி மோக்ஷாய நிபந்தாயா சுரிமதா மாசுச்ச சம்பதம் தெய்வீம் அபிஜாதோசி பாண்டவ. சோ தெய்வீக குணங்கள் எப்பொழுதுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா அதான் விமோக்ஷாய, தெய்வீ சம்பத், அதாவது விமோக்ஷத்தை கொடுக்கிறது, மோட்சத்துக்கான மார்க்கத்தை காட்டுகின்றது. அசுர குணங்களோ பந்தப்படுத்துபவை, நம்மள வந்து இந்த உலகத்துல மீண்டும் கட்டுண்ட ஆத்மாக்களாக இந்த உலகத்துக்கு நாம திரும்பி வந்துகிட்டே இருப்போம் நம்ம. சோ நீ வந்து தெய்வீக குணங்களோடையே பிறந்திருக்கின்றாய் அப்படின்ட்டு வந்து அர்ஜுனருக்கு வந்து பகவான் வந்து சொல்கின்றார். எஸ், 7th ஸ்லோகம் வாசி. 6 சாரி. தவோ பூத சர்கௌ லோகே அஸ்மின் தெய்வ அசுர. ஹரே கிருஷ்ணா. தௌ பூத சர்கௌ லோகேஸ்மின் தெய்வ ஆசுர ஏவ ச தெய்வோ விஸ்தரஷ ப்ரோக்த ஆசுரம் பார்த்த மே ஷ்ருணு. எஸ், இவ்வுலகில் படைக்கப்பட்ட உயிர்வாழிகளில் 2 வகை. ஒன்னு தெய்வீகமானவர்கள், இன்னொன்னு அசுரர்கள் என 2 வகைகள் உண்டு. இப்போ வந்து தெய்வீக குணங்களை பற்றி ஆல்ரெடி பகவான் சொல்லியாச்சு. இனிமே வந்து அசுர குணங்களை பற்றி மே ஷ்ருணு, ஆனா என்னிடம் இருந்து நீ கேட்பாயா. ஷ்ருணு என்றால் கேட்கணும், கேட்கல், அதாவது ஸ்ரவணம் அப்படின்னு சொல்றேன் இல்லைங்களா, அதுதான் ஷ்ருணு. சோ என்னிடம் இருந்து நீ கேட்பாயாக அப்படின்ட்டு வந்து பகவான் வந்து சொல்கின்றார் ஆக்சுவலி. எஸ், 7th ஸ்லோகம். பிரவிருத்திம் ச நிவ்ருத்திம் ச ஜனான விதுராசுராஹ ந சௌச்சம் நாபி சாசார ந சத்யம் தேஷு வித்யதே. எஸ், அசுரத்தன்மை உடையவர்கள் பாத்தீங்கன்னாக்கா என்ன செய்ய வேண்டும் என்றும் என்ன செய்யக்கூடாது என்பதும் அறியாது. இது வந்து மோட் ஆஃப் இக்னரன்ஸ், அறியாமையால் மேல் நோக்கி இருக்கக்கூடிய அந்த சுபாவம் தான் வந்து அசுர குணங்களே. சோ ரஜஸ்னுடைய குணம் கொஞ்சம் இருக்கும், ஆனா மெஜாரிட்டி பாத்தீங்கன்னாக்கா அறியாமை, அதுதான் அந்த குணத்தை சார்ந்தவர்கள் தான் வந்து அசுர குணத்தை சார்ந்தவர்கள் அப்படின்ட்டு பாக்குறோம் நம்ம. தூய்மையோ முறையான நடத்தையோ வாய்மையோ அவர்களில் காணப்படுவதில்லை. அதாவது உள்ள தூய்மையும் சரி உடல் தூய்மையும் சரி இவங்க கிட்ட கண்டிப்பாக இருக்காது. முறையான நடத்தை, அதாவது பாத்தீங்கன்னாக்கா அவங்களுடைய சுபாவமே பாத்தீங்கன்னாக்கா அதாவது ரைட் டைரக்ஷன்ல இருக்காது, ஆல்வேஸ் இன்டு த ராங் பாத். வாய்மையோ அவர்கள் பேசக்கூடிய பேச்சுல வந்து உண்மையும் இருக்காது. ஸோ இதுதான் வந்து ஒன் ஆஃப் த, அதாவது 2-3 ரீசன்ஸ் ஆஃப் த, தட் இஸ் கேரக்டரிஸ்டிக்ஸ் ஆஃப் த அசுர குணம். அசுர குணத்தை பத்தி இங்க சொல்ல ஆரம்பிச்சிருக்கார். எஸ், அசத்யம் அப்ரதிஷ்டம் தே ஜகதாஹுரனீஸ்வரம் அபரஸ்பர சம்பூதம் கிமன்யத் காமஹேதுகம். அவர்கள் எல்லாமே என்ன, அவங்களுடைய விஷன், இந்த உலகத்தை பற்றி அவர்களுடைய கருத்து என்னன்னாக்கா மேல் உலகம் என்று ஒன்று இருக்கின்றது என்று அவங்க ஒத்துக்க மாட்டாங்க. பகவான் கண்ணால பார்க்க முடியாத எதையுமே அவங்க வந்து ஒத்துக்க மாட்டாங்க. கடவுள் என்பவர் ஒருவர் இருக்கின்றார் என்பதையும் அவங்க ஒப்புக்கொள்ள மாட்டார்கள். சோ இதுக்கு அஸ்திவாரம் இந்த உலகமே பொய், அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த பிரபஞ்சமே பொய், இது அஸ்திவாரம் இல்லாதது என்று சொல்லுவாங்க. இதுக்கு எங்கிருந்து பேஸ் வர்றதுன்றதும் தெரியாது. அதாவது யார் பகவான் தான் படைக்கின்றார், அதனால் பகவானே இல்லாதப்போ அவருடைய படைக்கும் தொழிலை அவங்க அக்செப்ட் பண்ணிக்கவே மாட்டாங்க. கட்டுப்படுத்தும் கடவுள் ஒருவர் இல்லை என்றும் கூறுகின்றனர். இது எல்லாத்துக்குமே ரூட் காஸ் என்னன்னாக்கா காம இச்சையால் உண்டாக்கப்பட்டவராகும், காமத்தை தவிர இதற்கு வேறு காரணம் இல்லை என்றும் அவர்கள் சொல்கின்றனர். தட் இஸ் ஆசை, பேராசைதான் இந்த உலக பிரபஞ்சம் அப்படிங்கிற அந்த ஒரு இதுதான். சோ நாம் எல்லாமே இந்த உலகத்துல அடையணும் அப்படிங்கிற ஒரு ஆசை. இது எல்லாமே நித்தியமானது, நாம் எல்லாருமே நித்தியம், இந்த இறந்த பிறகு நம்ம மீண்டும் இன்னொரு வாழ்க்கை இருக்கு அப்படிங்கிற நாலேஜ் எல்லாம் அவங்க அக்செப்ட் பண்ணிக்கவே மாட்டாங்க. தட்ஸ் ஹவ். ஸோ இன்ஃபேக்ட் அவங்க வந்து கடவுளை பார்த்து பொறாமை உடையவர்களாக இருப்பார்கள் ஆக்சுவலி. எஸ், 9th ஸ்லோகம். ஏதாம் திருஷ்டிம் அவஷ்டப்ய நஷ்டாத்மானோ அல்ப புத்தயः பிரபவந்த்யுக்ரக்ஞானः க்ஷயாய ஜகதோ ஹிதாः. எஸ், ஸோ அத்தகு அந்த நிலையில இருக்கக்கூடியவங்க செய்யக்கூடிய செயல்களினுடைய முடிவுகள் பார்த்தீங்கன்னாக்கா அதையும் பின்பற்றுபவர்கள், அறிவில்லாதவர்களும் தம்மை இழந்தவர்களான அசுரர்கள். அதாவது பாத்தீங்கன்னாக்கா இப்ப இந்த பாம் எல்லாம் வச்சு பாத்தீங்கன்னாக்கா நிறைய இடத்துல இந்த
தீவிரவாதிகள்ல செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே அவங்க எல்லாருமே அறியாமையில் இருப்பவர்கள் தான். சோ அவங்களுக்கே ஒரு போதனை இல்லையா, நீ இது இங்க எதுவுமே கிடையாது. அதாவது அவங்களுக்கு இந்த அளவுக்கு அந்த செயல் செய்யணும்னா அவங்கள மென்டலி வந்து நிறைய ப்ரிப்பேர் பண்ணியிருப்பாங்க. தன்னையே வந்து அந்த இதுல அழிச்சுக்கிறதுக்கும் அவங்க ரெடி ஆகிறதுக்கு அந்த அளவுக்கு அவங்கள மைண்டை வந்து பாத்தீங்கன்னாக்கா மெசிமரைஸ் பண்ணி வச்சிருப்பாங்க இந்த செயல்கள்ல. சோ அப்படிப்பட்டவர்கள் பாத்தீங்கன்னாக்கா உலகத்தை அழிப்பதற்காக பலனற்ற கொடூரமான செயல்களில் ஈடுபடுகின்றார்கள் அப்படின்ட்டு வந்து பகவான் இந்த ஸ்லோகத்துல சொல்லியிருக்கார். 10th ஸ்லோகம். காமமாஸ்ரித்ய துஷ்பூரம் தம்பமான மதான்விதாः மோகாத் கிரஹீத்வா சத்கிரஹான் பிரவர்த்தந்தே சுசிவ்ரதாः. சோ இவ்வாறாக அசுரத்தன்மை உடையவர்கள் பாத்தீங்கன்னாக்கா திருப்தி அடையாத, அவங்களால வந்து அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஆசைகளை வந்து நம்மளால வந்து பூர்த்தி செய்யவே முடியாது. அதுதான் வந்து திருப்தி அடையாத காமத்திடம் தஞ்சம் அடைந்து கர்வம் மற்றும் பொய் கௌரவம், அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஈகோ, சோ அதாவது கர்வமாக இருத்தல், போலி கௌரவம், அந்த கவர்ச்சியில மூழ்கி மயக்கப்பட்டுள்ளல் இல்லை, அதாவது பாத்தீங்கன்னாக்கா இல்யூஷன்ல வந்து மயங்கி இருக்கின்றார்கள். எப்பொழுதும் தூய்மையற்ற விரந்தங்கங்கள் ஈடுபடும் அவர்கள் நிரந்தரமற்ற பொருள்களால் கவரப்படுகின்றனர். இந்த உலகத்துல இருக்கிறது அனைத்துமே வந்து பாத்தீங்கன்னாக்கா நித்தியமற்றது. அது மேலே அவர்கள் பற்றுதலை வளர்த்து கொண்டு அவர்கள் வந்து செய்யக்கூடிய விரதங்களும் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆஸ் பர் வேதிக் ஆஸ்டாரிட்டிஸ் பிரகாரம் இருக்காது. தாங்களுக்கு என்ன தெரிஞ்சதோ அதெல்லாமே வந்து விரதமாக ஏற்கொண்டு செய்வார்கள். சோ இந்த 4 விதமான செயல்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா அறியாமையால் நிகழக்கூடியதுதான். அதாவது இல்லிசிட் ரிலேஷன்ஷிப், கேம்பிளிங், அப்புறம் இன்டாக்சிகேஷன் அண்ட் மீட் ஈட்டிங். ஸோ இந்த அதாவது நாம வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவான் படைத்த படைப்புல பாத்தீங்கன்னாக்கா இன்னும் கூட விலங்குகள் தங்களுடைய இயற்கைக்கேற்றவாறு தான் தன்னுடைய உணவு முறை, இருக்க இடம் எல்லாமே அவங்க ஃபாலோ பண்றாங்க. ஸோ ஆனா நம்ம தான் 6 அறிவுள்ள மனிதனாகிய நாம் நிறைய சேஞ்சஸ் ஆயிட்டோம். எல்லாருமே நம்ம பேசிக்கலி பை பர்த் வி ஆர் வெஜிடேரியன்ஸ், அது நம்ம தெரிஞ்சுக்கணும். ஆனா நம்ம காலப்போக்குல பாத்தீங்கன்னாக்கா டிரான்ஸ்ஃபர் ஆகி வி பிகேம் நம்மளுடைய ஃபுட் வெரைட்டிஸே வந்து சேஞ்ச் ஆயிடுது. ஸோ அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். நாம வந்து அதாவது அனிமல் வந்து ஒரு டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் கேட்டகரிஸ், கார்னிவரஸ், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஹெர்பிவரஸ், அதுக்கப்புறம் வந்து ஆம்னிவரஸ், இந்த 3 கேட்டகரிஸ்ல இருக்கிறத நம்ம படிச்சிருக்கோம் இல்லைங்களா. ஸோ ஹெர்பிவரஸ் எப்பவுமே பாத்தீங்கன்னாக்கா இந்த மரம் செடி கொடிகள்ல இருக்கக்கூடிய அந்த இலைகள், அது பூ, அந்த மாதிரி இருக்கிறது சாப்பிடும். அதை தவிர்த்து வேற எதுவுமே சாப்பிடாது. இந்த காலத்திலயும் அந்த படைத்தவன் எந்த காலத்துல பகவான் படைத்தாரோ அன்னைக்கு இருந்து இன்னைக்கு வரைக்கும் அவங்க சேஞ்ச் ஆகவே இல்லை. அதே மாதிரி பாத்தீங்கன்னா கார்னிவோரஸ் பாத்தீங்கன்னாக்கா அவங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா மாமிசத்தை தான் சாப்பிடுவார்கள். சோ அந்த மாதிரி ஒரு இது பாத்தீங்கன்னாக்கா அவங்களுக்குன்னு விதிக்கப்பட்ட அந்த உணவு வகைகளை வந்து அவங்க கண்டிப்பா ஃபாலோ பண்றாங்க. நாம தான் வந்து சேஞ்ச் ஆயிட்டோம் ஆக்சுவலி. ஸோ இந்த 4 விதமான இது வந்து பாத்தீங்கன்னாக்கா இது எல்லாமே வந்து மோட் ஆஃப் இக்னரன்ஸ், அறியாமையில் செய்யக்கூடிய செயல்கள் அப்படிங்கறத வந்து அசுரத்தனமான குணங்கள் அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. எஸ் 11th and 12th 2 வாசிக்கிறேன். சிந்தாம பரிமேயாம் ச பிரலயாந்தாம் உபாசிதாः காமோபபோக பரமா ஏதாவதிதி நிஷ்சிதாः ஆஷா பாஷ சதைர்பத்தா காமக்ரோத பராயணா ஈஹந்தே காமபோகார்த்தம் அந்யாயேனார்த்த சஞ்சயான். எஸ் மனித நாகரிகத்தின் முக்கிய தேவை பாத்தீங்கன்னாக்கா இந்த சிவிலைசேஷன் ஆஃப் த லிவிங் என்டிட்டிஸ், அதாவது நம்ம இருக்கக்கூடிய இந்த உலகத்துல வந்து பாத்தீங்கன்னா நாகரிகத்தினுடைய இது நம்ம எப்படி இந்த என்விரான்மெண்ட்ல நாமளே வந்து எவ்வாறு எடுத்து செல்கின்றோம், அடுத்தவர்கள் முன்னாடி எப்படி நம்ம நடந்து கொள்கின்றோம், அதை பற்றி தான் நம்ம தெரிஞ்சுக்கணும். அதனுடைய நோக்கமே பாத்தீங்கன்னாக்கா இப்ப இருக்கக்கூடிய இந்த பௌதிக உலகத்துல வந்து புலன்களை திருப்தி செய்வதுதான். இந்த கண்களுக்கும் காதுகளுக்கும் நாக்கு எல்லாத்துக்குமே ஏதோ ஒண்ணுத்துல நம்ம வந்து திருப்தி செஞ்சுக்கிட்டே இருக்கணும் என்று அவர்கள் நம்புகின்றனர். இவ்வாறாக வாழ்வின் இறுதி வரை உள்ள அவர்களது கவலைகள் அளக்க முடியாதவை, எண்ணில் அடங்காத கவலைகள். இன்னைக்கு இது நடக்கலைன்னா அதுவே ஒரு பெரிய கவலை. சோ நாளைக்கு என்னவோ நடக்க போகிறது, அதை பற்றியும் கவலை. சோ இவ்வாறாக கவலைகள் இந்த வகைதான் கவலை அப்படின்ட்டு கிடையாது. சதா சர்வ காலமும் பாத்தீங்கன்னாக்கா நமக்கு கவலைகள் என்பது ஜாஸ்தி. ஆசைகள் மற்றும் நூற்றுக்கணக்கான கயிறுகளால் பந்தப்பட்டு, அதாவது பாத்தீங்கன்னாக்கா நமக்கு ஆசைகள் உண்டு மற்றும் அதை வந்து எப்படி இருக்குன்னாக்க
பந்தப்படுதல் ஆக்சுவலி நூற்றுக்கணக்கான கயிர்களால் பந்தப்படுத்துதல். காமத்திலும் கோபத்திலும், காமம் வந்து அளவிட முடியாத ஆசை, அதுக்கப்புறம் கோபம் வந்து அது நிறைவேறவில்லை என்றால் கோபம், அதுல மூழ்கி அவர்கள் புலனுகர்ச்சிக்கான, அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த சென்ஸ் கிராட்டிபிகேஷன், இந்த புலன் பாத்தீங்கன்னாக்கா ஒரு நல்ல ஹை லெவல்ல வாழணும், இந்த மாதிரியான ஆசைகள். ஸோ அதனால என்னது, நம்ம வந்து சுகமாக இருக்கணும் அப்படிங்கிற அந்த இலக்கு தான். ஸோ அந்த மாதிரி அவர்கள் புலன் நுகர்ச்சிக்காக அநியாயமான வழிகளில் பாத்தீங்கன்னாக்கா செல்வத்தை சேர்க்கின்றனர். ஸோ ஒருவர் வந்து பிசினஸ் பண்ணா கூட மேக்சிமம் 25 to 30% ப்ராஃபிட் தான் வைக்கணும் மேக்சிமம். ஆனா நம்ம வந்து 100 மடங்குக்கு 200 மடங்கு 300 மடங்கு ப்ராஃபிட் எல்லாம் வச்சுதான் நம்ம வந்து விற்கிறது. ஆக்சுவலி அது எல்லாமே வந்து அநியாயமான வழியில சம்பாதனை தான், அது தெரிஞ்சுக்கணும். எஸ் 13, 14, 15 மூணும் வாசிச்சிருங்க மத்த. ஹரே கிருஷ்ணா. இதமத்யமயா லப்தம் இமம் பிராப்ஸ்யே மனோரதம் இதமஸ்தீதமபி மே பவிஷ்யதி புனர்தனம் असौ मया हतशत्रु हनिष्ये चापरानपि ईश्वरोऽहमहं भोगी सिद्धोऽहं बलवान् सुखी आढ्योऽपि जनवानस्मि को अन्योऽस्ति सदृशो मया यक्षे दास्यामि मोदिष्य इत्यज्ञान विमोहिताः. Yes. ஸோ அசுர தன்மை உடையவர்களுடைய அவங்களுடைய செயல்களும் அவங்க எப்படி அவங்களுடைய சுபாவத்தை வந்து வெளிப்படுத்துவாங்க அப்படிங்கறது எல்லாமே இந்த 3 ஸ்லோகத்துல நம்ம இப்ப பார்க்க போறோம். ஒரு அசுர தன்மை உடையவன் பாட்டு அவன் என்ன எண்ணுகின்றான் அப்படிங்கறத பாக்குறோம். இன்று என்னிடம் இவ்வளவு சொத்து உள்ளது, இவ்வளவு சொத்து வச்சிருக்கேன், நான் எனது திட்டங்களின்படி நான் நிறைய லாபம் அடைய போகின்றேன். ஸோ நான் பிளான் பண்ண மாதிரி பாத்தீங்கன்னாக்கா எனக்கு நிறைய லாபம் வரும். சோ நமது தற்போது இவ்வளவு என்னுடையதாக இருக்கின்றது, இப்ப என்னிடம் இவ்வளவு இருக்கு, ஒரு 4 பங்களா, ஒரு 100 ஏக்கர் நிலம், ஒரு 10 கார், இதெல்லாம் என்கிட்ட இருக்கு. எதிர்காலத்தில் இது மேன்மேலும் இருக்கும். எதிர்காலத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா 200 ஏக்கராவா கூட நான் செய்வேன் நான். சோ அவன் என்னுடைய எதிரி. சோ என்னுடைய எதிரிகள் நிறைய பேர் இருக்காங்களே, ஆனா அதுல ஒருத்தனை வந்து பார்த்து இவன் என்னுடைய எதிரி, அவனை நான் கொன்று விட்டேன். சோ அதாவது நமக்கு யாருமே ஆப்போசிஷன் இருக்கக்கூடாது. சோ அந்த மாதிரி என்னுடைய மற்ற எதிரிகளும் கொல்லப்படுவார்கள். எல்லாருமே பிளான் பண்ணி நானு கொல்லுவேன். சோ எல்லாவற்றினுடைய இறைவன், ஐ எம் த கிரேட், நானே கடவுள் அப்படிங்கிறது, நானே அனுபவிப்பாளன், ஐ எம் த என்ஜாயர். ஸோ பகவான் தான் சுப்ரீம் என்ஜாயர் அப்படிங்கறத வந்து நம்ம ஆல்ரெடி படிச்சிருக்கோம். ஸோ நானே பக்குவமானவன், அதாவது நானே ரொம்ப ஸ்டேபிளா இருக்கேன். ஏன்னா இவங்களுக்கு மாயையில கட்டுண்டு இருக்காங்க, எல்லாமே அவர்களுக்கு சாதகமாக நடக்கும் பொழுது இந்த மாதிரி சுபாவங்கள் இருக்கும். ஆனா அதே அவங்களுக்கு ஒரு பாதகமான செயல் வந்ததுனாக்கா உலகமே அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா எதிரியாக நிற்கிற மாதிரி அவங்களுக்கு தோணும். சோ உலகத்திலே அவன் ஒருத்தன் தான் கஷ்டப்படுற மாதிரி he will be showing up. சோ பலமுடையவனும் மகிழ்ச்சியானவனும் நாவேன். சோ அதாவது நானே சக்தி வாய்ந்தவன் அப்படிங்கறது எல்லாத்தையுமே காட்டிக்குவாங்க. செல்வாக்கு மிக்க உறவினர்களால் சூழப்பட்டு, சோ ஒருத்தர் வந்து நல்ல காசு இருக்குனாக்கா அவங்கள சுத்தி பாத்தீங்கன்னாக்கா 10 பேர் இருப்பாங்க. அது உறவினரா இருக்கலாம், ஃப்ரெண்ட்ஸா இருக்கலாம். கண்டிப்பாக வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒண்ணு அவருக்கு கிடைக்கக்கூடிய பாப்புலாரிட்டியில நமக்கும் அதோட சேர்ந்து அந்த இது இருக்கும். ஒண்ணு வந்து அவர்கிட்ட இருந்து நமக்கு ஏதோ ஒரு ஆதாயம் வர்றதுக்கான சான்சஸும் உண்டு. சோ அந்த மாதிரி ஒரு இதுதான் ரிலேஷன்ஷிப். இப்ப எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா மானிட்டரி பேஸ்ட் ரிலேஷன்ஷிப் மாதிரி ஆயிடுச்சு இப்ப இருக்கக்கூடிய இந்த உலகத்துல. நெக்ஸ்ட், செல்வாக்கு மிக்க உறவினர்களால் சூழப்பட்டு மிக பெரிய செல்வந்தன் நானே, என்னை போன்று சக்தி உடையவனும் மகிழ்பவனும் வேறு யாருமே கிடையாது. ஸோ வி ஆர் நாட் என்ஜாயர். ஆக்சுவலி நாம என்னைக்குமே என்ஜாய் பண்றதே கிடையாது. இந்த உலகத்துல வந்து துக்காலயம், சதா சர்வகாலம் ஏதோ ஒரு நமக்கு ப்ராப்ளம் இருந்துட்டே தான் இருக்கும். ஆனா பகவான் தான் வந்து பாத்தீங்கன்னாக்கா சுப்ரீம் என்ஜாயர், அவர் தான் உண்மையிலே வந்து என்ஜாய்மெண்ட் பண்றது. ஸோ நான் என்னை போன்று சக்தியுடன் மகிழும் வேறு யாருமே கிடையாது. யாகங்கள் செய்வேன், அதாவது இதெல்லாமே வந்து பகட்டுக்காக செய்வது. நான் சில யாகங்கள் செய்வேன், தானங்கள் கொடுப்பேன், இவ்வாறு இன்பமாக இருப்பேன் என்று இவ்விதமாக அத்தகு மக்கள் அறியாமையானால் மயக்கப்பட்டுள்ளனர் அப்படின்னு சொல்லிட்டு பகவான் இந்த ஸ்லோகத்தை சொல்லியிருக்காரு. இங்க பாத்தீங்கன்னாக்கா ஹிரண்ய கசிபு, அதுக்கப்புறம் வந்து இந்த பக்கம் வந்து கம்சன், அதுக்கப்புறம் ராவணன், இவங்க எல்லாருமே அசுரர்கள். ஆனா நாம இந்த ரூபங்கள்ல இந்த காலத்துல வாழ்ந்துட்டு இருக்கோம் நாம கூட. சோ அது கம்சனாகவும் சரி, அதுக்கப்புறம் வந்து ராவணனாகவும் சரி, இரண்ய கசிபுவாகவும் சரி, நம்மளுடைய சுபாவங்கள் எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா பல சூழ்நிலைகள்ல வந்து வெளிப்படுத்திட்டே இருப்போம் நம்ம. எஸ் 16 வாசிங்க மாதாஜி. அநேக சித்த விப்ராந்தா
மோகஜால சமாவிருதாः பிரசக்தா காமபோகேஷு பதந்தி நரகேஷு சௌ. எஸ், இவ்வாறாக அநேக கவலைகளால் நம்ம பாத்தீங்கன்னாக்கா நம்மளுடைய கவலை மட்டும்தான் எல்லாருக்குமே பிரதானமா தெரியணும். அதுதான் நம்மளுடைய நேச்சர். குழப்பமுற்று மோகத்தின் வலையில், அதாவது பேராசையினுடைய வலையில பாத்தீங்கன்னாக்கா சூழப்பட்டு புலனின்பத்தில், அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த சென்ஸ் கிராட்டிபிகேஷன், இந்த புலன்களுடைய திருப்திக்காகவே நம்ம பாத்தீங்கன்னாக்கா நம்ம சதா சர்வ காலம் உழைத்து கொண்டே இருப்போம். பலமான பற்றுடையவர்களாகி நரகத்தில் வீழ்ச்சி உறுகின்றனர். இப்படிப்பட்டவர்கள் பாத்தீங்கன்னாக்கா நரகத்திற்கு தள்ளப்படுகின்றார்கள். நம்ம அதுதான் நமக்கு தெரியும். ஜென்ரலாவே பாத்தீங்கன்னாக்கா அறியாமை என்னும் இதுல இருக்கக்கூடியவர்கள் பாத்தீங்கன்னாக்கா ஒன்று அவங்க விலங்கு இனத்துல இருப்பாங்க. அதனுடைய ஹையஸ்ட் லெவல் போகும்பொழுது நம்ம வந்து நரகத்திற்கு தள்ளப்படுகின்றோம் அப்படிங்கறது வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். எஸ், 17th. 17. ஹரே கிருஷ்ணா. ஆத்ம சம்பாவிதா சப்தா தனமான மதாந்திதா யஜந்தே நாம யக்யஸ்தே தம்பே நாவிதி பூர்வகம். சோ செல்வத்தாலும் பொய் கௌரவத்தாலும் மயக்கப்பட்டு, அதாவது பாத்தீங்கன்னாக்கா காசு இருக்கிற வரைக்கும் எதுவுமே தெரியாது. காசு போன பிறகுதான் நம்மளுடைய நிலைமையே வந்து கடினமானதாக இருக்கும். அது இருக்கிற வரைக்கும் போலி கௌரவம், நம்மளை சுத்தி 10 பேர் சுத்தின்னு இருக்கிறது, இதெல்லாம் நடந்துட்டேதான் இருக்கும். தன்னில் திருப்தி உற்று எப்பொழுதும் திமிருடன் விளங்கும் இவர்கள் எல்லாமே ஐ எம் த கிரேட், ஐ எம் த என்ஜாயர் அப்படிங்கிற அந்த தன்மை விளங்கும் இவர்கள் சில சமயங்களில் எந்த சட்ட திட்டத்தையும் பின்பற்றாமல் பேரளவில் கர்வத்துடன் யாகங்களை செய்கின்றனர். அதாவது பாத்தீங்கன்னாக்கா அடுத்தவர்களுக்கு காட்டணுன்றதுக்காகவே சில யாகங்கள் வந்து செய்வார்கள் இவர்கள் ஆக்சுவலி. எஸ், 18th. அஹங்காரம் பலம் தர்ப்பம் காமம் குரோதம் ச சம்ஸ்ரிதாः மாமாத்ம பரதேஹேஷு பிரத்விஷந்தோப்யசூயகாः. ஸோ இங்க இந்த பிக்சர்ல பாத்தீங்கன்னாக்கா சிசுபாலனுடைய வதம் இல்லைங்களா? ஸோ நம்ம தர்மராஜா அவருடைய அந்த இந்திரபிரஸ்தத்துல வந்து ராஜசூய யாகம் செய்யும் பொழுது அங்கே வந்து நடக்கக்கூடிய, அதாவது 100 தவறுகள் இழைத்தால் தண்டனை என்பது சிசுபாலனுடைய தாயாருக்கு வந்து கிருஷ்ண பரமாத்மா வாக்கு கொடுத்திருப்பார். அது வரைக்கும் நான் பொறுத்துக்குவேன். அவன் 100 தவறு இழைத்தால் அது வரைக்கும் நான் ஐ வில் அக்செப்ட். 101 வரும்பொழுது கண்டிப்பாக அவனுக்கு நான் வந்து மன்னிப்பு கிடையாது அப்படிங்கிற அந்த வாக்குறுதி. சிசுபாலன் வேற யாருமே கிடையாது, அவருடைய கசின் தான் கிருஷ்ண பரமாத்மா. ஆனா அவர் வந்து ஒன் ஆஃப் த இந்த ஜெயா விஜயான்னு சொல்றோம் இல்லைங்களா, அந்த இதுல வந்து ஒன் ஆஃப் த அவங்களுடைய 3 யுகத்திலயும் வந்து பாத்தீங்கன்னாக்கா அசுரர்களாக பிறந்து, ஒண்ணு இரண்யகசிபு அந்த இது அவங்களுடைய பிரதர், அதே மாதிரி வந்து சிசுபாலன் அவருடைய பிரதர், ஒரு யுகத்திலயுமே அவங்க வந்து தோன்றி இருக்கிறார்கள். சோ ராவணன், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா அந்த கும்பகர்ணன், சோ அந்த இது பாத்தீங்கன்னாக்கா அந்த மாதிரிதான் இந்த 3மே வந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது. சோ இவங்கதான் ஜெயா விஜயா, அவங்கதான் வந்து இந்த மாதிரி பிறவி எடுத்து வர்றது. ஸோ சிசுபாலனை வந்து பாத்தீங்கன்னாக்கா 101வது தவறு செய்யும் பொழுது பகவான் வந்து தன்னுடைய சுதர்சன சக்கரத்தை விடுத்து அவரை வந்து கொன்னுடுறாரு ஆக்சுவலி. ஸோ இவங்களுடைய அதாவது 100 தவறுகள் இழைக்கிறதுக்கு காரணமே பாத்தீங்கன்னாக்கா இந்த குணாதிசயங்கள் அப்படிங்கறது வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். அகங்காரம் பலம் தர்ப்பம் காமம் மற்றும் கோபத்தில் மயங்கி உள்ள அசுரர்கள் பாத்தீங்கன்னாக்கா இது எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா ஆல் நம்ம இந்த அசுர குணங்களுடைய சுபாவங்கள் இங்க நம்ம பாக்குறது. தங்களது சொந்த உடலிலும் கூட பாத்தீங்கன்னாக்கா பிறருடைய உடலிலும் சரி, வீற்றுள்ள பரமபுருஷ பகவானிடம் பொறாமை கொண்டு உண்மை மதத்தினை நிந்திக்கின்றனர். அதாவது உண்மை மதம் என்பது என்னன்னாக்கா நமக்குன்னு, அதாவது தர்மம் என்பது நமக்குன்னு விதிக்கப்பட்ட கடமைகள், அதையே வந்து நிந்திக்கின்றனர் அப்படிங்கறது வந்து இங்க சொல்றாங்க. இது எல்லாமே அசுரர்களுடைய சுபாவங்கள் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது. எஸ், 19th. ஹரே கிருஷ்ணா. தானகம் துஷத க்ரூரான் சம்சாரேஷு நராதமான் க்ஷிபாம் யஜஸ்ரம் அசுபான் ஆசுரீஷ்வேவ யோனிஷு. சோ பொறாமையுடனும், அதாவது பாத்தீங்கன்னாக்கா எப்பவுமே அடுத்தவங்களோட கம்பேரிஷன். சோ அது நம்மளை விட அவங்க யாருமே பெருசா இருக்கக்கூடாது. வி ஷுட் பி ஆல்வேஸ் கிரேட், ஹையர் லெவல் அப்படிங்கிற அந்த தன்மை. கருணையின்றி இருக்கும் இத்தகு கடைநிலை மனிதர்களை பாத்தீங்கன்னாக்கா ஜடவாழ்வு என்னும் கடலில் பல்வேறு அசுர இனங்களுக்குள் நான் நிரந்தரமாக தள்ளுகின்றேன். எவ்வளவு அழகான ஒரு எக்ஸ்பிளனேஷன் இதுனாக்கா,
ஜட வாழ்வு என்பது நாம் எல்லாருமே இங்க வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய வாழ்க்கை தான் ஜட வாழ்வு. ஆக்சுவலி இது ஒரு கடல் மாதிரி தான் கம்பேரிசன். ஆக்சுவலி பல்வேறு அசுர இனங்கள், ஸோ இதுல இருக்கக்கூடிய அசுர இனங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா நமக்கும் கீழே வந்து கீழ் உலகங்கள் நிறைய இருக்கு, அசுர உலகமும் இருக்கின்றது. அந்த இடங்களுக்கு பாத்தீங்கன்னாக்கா பகவான் நிரந்தரமாக அவர்களை அங்கு தள்ளி விடுகின்றார் அப்படிங்கறத வந்து நாம இந்த ஸ்லோகத்தின் மூலியமா தெரிஞ்சுக்கிறோம். எஸ். ஆசுரேம் யோனிமாபன்னா மூடா ஜன்மனி ஜன்மனி மாம பிராப்யைவ கௌந்தேய ததோ யாந்த்யதமாம் கதிம். சோ அசுரத்தனமான வாழ்வினங்களில் மீண்டும் மீண்டும் அப்படி வந்து பாத்தீங்கன்னாக்கா அங்க போனவங்க பாத்தீங்கன்னாக்கா திரும்பி திரும்பி அந்த அசுரத்தனமான வாழ்வினங்களிலே பாத்தீங்கன்னாக்கா பிறவி எடுப்பார்கள். இத்தகையோர்கள் என்றுமே என்னை அடையவே முடியாது. சோ இந்த 20th ஸ்லோகம் நம்ம அண்டர்லைன் பண்ணி வச்சுக்கணும். சோ நாம எப்பொழுது இந்த குணாதிசயங்கள் பேசிக்கலி பொறாமை இருக்கக்கூடாது, அப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா அளவிட முடியாத ஆசையும் இருக்கக்கூடாது, கோபமும் இருக்கக்கூடாது. இந்த மூன்றத்தையுமே நாம விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக அட்லீஸ்ட் இன்னொரு ஜென்மம் எடுத்தாலும் இந்த உலகத்துல வந்த பிறகு கூட நம்ம வந்து பகவானை சேவிச்சு நம்ம பகவான் கிட்ட போகக்கூடிய மார்க்கமாவது கிடைக்கும். ஆனா இந்த பேராசை, கோபம், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா இது என்வியஸ்னஸ், பொறாமை, இது இருந்தாக்கா கண்டிப்பா நம்ம வாழ்க்கையில வந்து இந்த உலகத்துல இருக்கும் பொழுதும் நம்ம வந்து கஷ்டப்படுவோம், உடல் உபாதைகளும் இருக்கும், அதுக்கப்புறம் மன நிம்மதியும் இருக்காது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா அடுத்த ஜென்மம் என்பது நம்ம வந்து கீழ் உலகங்களுக்கு பகவான் வந்து நம்மள தள்ளி விட்டுருவார். ஸோ அதாவது அசுரர்கள் வாழும் அந்த அந்த இதுக்குள்ளே வந்து நம்மளை வந்து தள்ளி விட்டுருவார். மீண்டும் மீண்டும் அங்கேதான் நம்ம பிறவி எடுக்க வேண்டியதா இருக்கும். எப்பொழுதுமே நம்ம பகவானுடைய திருநாட்டை நம்ம கண்டிப்பாக அடைய முடியாது. படிப்படியாக அவர்கள் மிகவும் வெறுக்கத்தக்க வாழ்வினங்களில் பாத்தீங்கன்னாக்கா மூழ்குகின்றனர். ஸோ அவங்க மீண்டும் வெளியே வர்றதுக்கான சான்சஸே கிடையாது. எஸ். 21. த்ரிவிதம் நரகஸ்யேதம் துவாரம் நாசனமாத்மனஹ காம க்ரோதஸ்ததா லோப தஸ்மாத் ஏதத்ரயம் த்யஜேத். எஸ். நரகத்தினுடைய 3 கதவுகள் தான் இது. காமம் என்பது அந்த பேராசை, கோபம் மற்றும் காமம் என்பது பாத்தீங்கன்னாக்கா கிரீட், அந்த ஹையஸ்ட் லெவல். பேராசை, கோபம் ஆகியவை பாத்தீங்கன்னாக்கா நரகத்தை கொண்டு செல்லும் 3 கதவுகளாகும். இந்த காமம் என்பது பாத்தீங்கன்னாக்கா நாட் ஓன்லி த சென்ஸ் கிராட்டிபிகேஷன், உடல் சம்பந்தப்பட்ட சுகம் மாத்திரம் கிடையாது, ஏதோ ஒரு இது மேலேயும் வந்து நம்ம வந்து அந்த காமம் லெவலுக்கு நம்ம வந்து அடையணும்னு நினைக்கிறோம் பாருங்க, அதுதான் இந்த ரெஃபரன்சிங் நம்ம தெரிஞ்சுக்கணும். பேராசை என்பது பாத்தீங்கன்னாக்கா பொருட்கள் மீது இருக்கக்கூடிய பேராசைகள், அடுத்தவர்களிடம் என்ன இருக்கிறோ அது தன்கிட்ட இல்லையே என்ற அந்த ஏக்கம். நெக்ஸ்ட் கோபம், கிடைக்காதப்ப கண்டிப்பாக நமக்கு கோபமும் வருகின்றது. சோ இதுதான் பாத்தீங்கன்னாக்கா நரகத்திற்கு கொண்டு செல்லும் 3 வழிகள், கதவுகளும் என்று சொல்லியிருக்காங்க. அந்த இவை ஆத்மாவை அழிவு பாதையில் நடத்துவதால் ஒவ்வொரு அறிவுள்ள மனிதனும் இவற்றை துறக்க வேண்டும் சொல்லிட்டார். நாம் எல்லாருமே அறிவுடைய மனிதர்களாக இருந்தால் கண்டிப்பாக இந்த 3 குணாதிசயங்களை நாம விட்டுடணும். சோ இந்த 3மே நமக்கு என்னைக்குமே கீழே தள்ளும். ஸோ அது நம்ம விழுதுகள், எப்படி ஆழமரத்தினுடைய விழுதுகள் கீழ்நோக்கிய வேர்கள்னு சொல்றேன், அது கீழே போக போக பாத்தீங்கன்னாக்கா கிரவுண்ட் லெவலோட அட்டாச் ஆயிடுதோ, அதே மாதிரிதான் நாமளும் வந்து இந்த அசுர இனங்கள்ல போயிட்டு 100% ஃபிக்ஸ் ஆயிடுவோம். ஸோ இங்க பாத்தீங்கன்னாக்கா ஆங்கர், லஸ்ட், கிரீட் இதெல்லாமே பாத்தீங்கன்னா இது எல்லாத்தையும் தாண்டி தான் நம்ம வந்து மேல வந்து பகவானுடைய திருநாட்டுக்கு செல்ல வேண்டும். இதோட நம்ம புடிச்சுட்டு இருந்தோம்னாக்கா நம்ம இங்கேயே தான் இருப்போம் நம்ம வந்து. எஸ். 22 வாசிங்க. ஏதைர் விமுக்த கௌந்தேய தமோத்வாரைஸ்த்ரிபிர்நரः ஆச்சாரத்யாத்மனஸ்ரேய ததோ யாதி பராம் கதிம். சோ நரகத்தின் இந்த 3 கதவுகளில் இருந்து தப்பிய மனிதன், சோ ஒருவர் பாத்தீங்கன்னாக்கா இந்த 3 குணங்களுக்கு அப்பாற்பட்டு, அதாவது இந்த கோபம், பேராசை, காமம், இதுல இருந்து யார் ஒருவர் பாத்தீங்கன்னாக்கா வெளியே வராங்களோ, தன்னுணர்வு தப்பிய மனிதன் தன்னுணர்வுக்கு அனுகூலமான செயல்களை செய்து படிப்படியாக பரம இலக்கை அடைகின்றான். சோ அதை தாண்டி வரும்பொழுது நமக்கு ஒரு குரு என்ற ஒரு மார்க்கமும் நமக்கு கிடைக்கின்றது, அவர்கிட்ட இருந்து நமக்கு ஒரு ஞானமும் கிடைக்கின்றது, நாமளும் பகவானுடைய கைங்கரியங்கள் ஈடுபடுகின்றோம். அதுக்கப்புறம் மனதையும் உடலையும் அனைத்து செயல்களையுமே பாத்தீங்கன்னாக்கா கட்டுப்படுத்தப்பட்ட மனதை வந்து கொண்டு வர்றோம். இது எல்லாமே பண்ணும்பொழுது கடைசியில பாத்தீங்கன்னாக்கா ஆன்மீக நாலேஜ், அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஞானத்தை நம்ம வந்து விருதி செஞ்சு கொள்கிறோம். அதை விருதி செய்யும் பொழுது பகவானுடைய திருநாட்டை அடைவதற்கான மார்க்கமும் நமக்கு கிடைக்கின்றது. எஸ். 23 வாசிங் மாதாஜி. ய சாஸ்திர விதிமுத்ருஜ்ய
वर्तते कामकारतः न स सिद्धिमवाप्नोति न सुखं न परां गतिम्. எஸ், ஒருவன் சாஸ்திர விதிகளை புறக்கணித்து தன்னுடைய மனம் போன போக்குல வந்து செயல்பட்டால் அவன் பக்குவத்தையும் அடைய மாட்டான், சுகத்தையும் அடைய மாட்டான், பரம இலக்கையும் அடைய மாட்டான். இது ரொம்ப நல்ல ஸ்லோகம். இதையும் நம்ம வந்து மார்க் பண்ணி வச்சிருக்கணும். சோ இதுல இருந்து நமக்கு என்ன தெரியறதுனாக்கா, நம்ம என்னைக்குமே வந்து நமக்குன்னு விதிக்கப்பட்ட கடமைகள், அதுக்கப்புறம் வந்து சாஸ்திர விதிகளை நம்ம என்னைக்குமே வந்து ஃபாலோ பண்ணணும். அதை நம்ம எப்பவுமே வந்து தவிர்த்துட்டு நம்ம வந்து நம்ம இஷ்டத்துக்கே இதுதான் சாஸ்திரம் அப்படின்னு எடுத்துட்டு போறோம்னு வச்சுக்கோங்களேன். சோ பக்குவம், என்ன பக்குவ நிலை நம்ம அடையணுமோ அது கண்டிப்பாக அடையவே முடியாது. சுகம் வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த பக்குவ நிலையத்தினுடைய அவுட்கம் தான் சுகம். அந்த சுகத்தையும் நம்மளால அடைய முடியாது. இந்த ரெண்டும் அடைஞ்ச பிறகுதான் நம்ம வந்து இந்த உலகத்துல இந்த சுகத்தை அடைகின்றோம். அதே இதை வந்து மேல் உலகத்துக்கு எடுத்துட்டு போகணும்னாக்கா கண்டிப்பாக நாம இந்த மேல இருக்கக்கூடிய அந்த சாஸ்திர விதிகளை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். அவ்வாறு செய்யவில்லை என்றால் நம்ம அந்த பரம இலக்கையும், அதாவது பரமபரத்தையும் நாம வந்து அடைய முடியாது. எஸ், 24 வாசி. தஸ்மா சாஸ்திரம் பரமாந்தே கார்யா காரிய வியவஸ்திதௌ ஞாத்வா சாஸ்திர தஸ்மாத் சாஸ்திரம் பிரமாணம் படிக்கிறீங்களா? இது போயிடுத்து, கனெக்ஷன் போயிடுத்து, அதனால ஓ பரவாயில்லம்மா. தஸ்மாத் சாஸ்திரம் பிரமாணம் தே கார்யா காரிய வியவஸ்திதௌ ஞாத்வா சாஸ்திர விதானோக்தம் கர்ம கர்த்துமிஹர்ஹாசி. சோ எது கடமை என்றும் கடமை அல்ல, சோ எது நம்முடைய பிரிஸ்கிரைப் டியூட்டிஸ் which is not our duties அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும். சாஸ்திர விதிகளின் பிரகாரம் ஒருவன் புரிந்து கொள்ள வேண்டும் சொல்லியிருக்காங்க. சோ படிப்படியாக ஏற்றம் பெறுவதற்கு இத்தகு சட்டதிட்டங்களை அறிந்து அவன் செயல்பட வேண்டும். சோ நமக்கு ஒரு குருவனுடைய அனுகிரகம் இருந்தா கண்டிப்பா அவருடைய வழிநடத்தல பாத்தீங்கன்னாக்கா நாம வந்து இது நம்மளுடைய கடமை, இது நம்மளுடைய கடமை அல்ல அப்படிங்கிற அந்த கைடன்ஸும் நமக்கு கிடைக்கும். சோ அதனால வந்து எது கடமை எது கடமை அல்லன்றது நம்ம கண்டிப்பாக யோசிக்க வேண்டும். சோ இது கடமையாக இருந்தால் அது சாஸ்திர விதிகள் படி எவ்வாறு செய்ய வேண்டும் என்பதை புரிந்து கொண்டு செயல்பட வேண்டும். அவ்வாறு ஒருவர் செய்யும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா இந்த ஆன்மீக உலகத்துக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆன்மீக சம்பந்தப்பட்ட செயல்கள்ல வந்து முன்னேற்றம் அடைந்து அந்த ஆன்மீக வழியில வந்து முன்னேறுகின்றார்கள். சோ இது படிப்படியாக ஏற்றம் பெறுவதற்கு இத்தகு சட்டதிட்டங்களை அவன் அறிந்துதான் செயல்பட வேண்டும் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. இதோட இந்த தெய்வ அசுர விபாக யோகம் சாப்டர் வந்து முடிஞ்சது. சோ ஐ திங்க் ஹரே கிருஷ்ணா முடிச்சுடு. ஓம் தத்சத் இதி ஸ்ரீமத் பகவத் கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோக சாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன சம்வாதே தெய்வாசுர சம்பத் விபாக யோகோ நாம ஷோடசோ அத்தியாயः. சர்வம் கிருஷ்ணார்ப்பணமஸ்து. இன்னைக்கு பிரபு வந்து கிளாஸுக்கு வராருன்னு சொல்லியிருக்காரு 7:45 if I'm right. No, I think I don't know where he is stuck up. So ராதிகாமா நீங்க ஏதாவது ஸ்டோரி சொல்ற மாதிரி இருந்தா சொல்லிடுங்க அதுக்குள்ள. So if he comes, he will be taking. யாருமே செஷனை விட்டு போக வேண்டாம். This is my humble request. ஹரே கிருஷ்ணா. தெரியுதா தெரியலையா? ஓகே, உள்ளிதா தெரியும். ஓகே, ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ். சோ இன்னைக்கு வந்து நம்ம பார்க்க போற ஸ்டோரி வந்து மிருகாரி என்றவர் பத்தி பேசலாம். இப்போ வந்து நீங்க நம்ம கிளியரா வந்து 3 மோட்ஸ் பத்தி நம்ம பார்த்தோம். அதாவது மோட் ஆஃப் குட்னஸ், மோட் ஆஃப் பேஷன் அண்ட் மோட் ஆஃப் இக்னரன்ஸ் அப்படின்னு. சோ இந்த 3 குணங்களும் நம்மள என்ன ஆட்டி படைக்குதுன்றதும் பேசணும். இப்போ அந்த 3 குணங்கள் வந்து எல்லாருக்குமே இருக்கும். எல்லாருக்கும் இருக்கிற மிகப்பெரிய டவுட் என்னன்னா, அப்படி அந்த 3 குணங்கள் இருந்துச்சுன்னா அவங்களால மாற முடியுமா? இது வந்து உண்மையா? இப்படி அந்த குணங்கள் இருக்கிறது வந்து சரியா தப்பா? இந்த மாதிரி எல்லாம் நிறைய கேள்விகள் வந்துகிட்டே இருக்கணும். கரெக்டா? ஏன்னா நம்ம இயல்பா பிறக்கிறது ஒரு குணம். அப்போ எப்படி அந்த குணம் தானே நம்மள டாமினேட் பண்ணுவோன்ற தாட்டும் உங்களுக்கு இருக்கும். ஆனா உண்மையே சொல்லணும்னா பிறக்கிறது ஒரு குணம்ன்றது பக்கத்துல வைங்க. ஆனா நம்ம அந்த குணத்திலேயே இருக்கணும்ன்றது வந்து நெசிட்டி இல்லை. நம்ம குணாதிசயம் நம்ம மாத்திக்கொண்டே இருக்கலாம். அதுக்கு வந்து நம்ம பார்க்கிற ஸ்டோரி என்ன, மிருகாரின்னு ஒருத்தர்.
அவரோட போட்டோ நான் நாளைக்கு காட்டுறேன். பட் மிருகாரியன்றவர் என்னன்னா இயல்பா வந்து அவர் வந்து அனிமல்ஸ் எல்லாம் வேட்டாடுறவர். அனிமல்ஸ் வேட்டாடுறதுலயே அவர் மிகப்பெரிய ஸ்பெஷாலிட்டி என்னன்னா அவர் வந்து பாதி நம்ம சொல்லுவோம் இல்லையா, குத்து உசுறு கொலை உசுறு அப்படின்னு சொல்லிட்டு கொலை பண்ற பிராக்டிஸ், அவர் அந்த மாதிரி பண்ணாரு. அப்ப நாரதர் வந்து போய் கேட்டாரு, என்னப்பா நீ வந்து பண்றது ஒரு சைட்ல பாவம் பக்கத்துலவே, அதுவும் ஏன் இந்த மாதிரி பாதி கொல்றையே முழுசா கொலை பண்ண வேண்டியது தானே அப்படின்னு. இதுல இருந்து நம்ம நாரதனையும் புரிஞ்சுக்கணும். ஏன்னா கொலை பண்ணவே கூடாதுன்றதும் வந்து எவ்வளவு பக்குவமா அவர் எடுத்து சொல்றாரு ஒரு ஸ்டேஜா. சோ நிறைய தடவை நம்மளும் சொல்லியிருக்கோம் இல்லையா, பகவத்கீதா ஒரு சைட்ல வைங்க சாத்வ குணம், ஆனா இந்த புக்ல வந்து காளி புராணம் இருக்கு, இந்த புராணம் இருக்கு. ஏன்னா நம்ம ரொம்ப கீழ்த்தனமா இருக்கிறதால நம்மள ஒரே டைம்ல வந்து மேல ஏத்த முடியாது, அதனால அளவாதான் ஏத்த முடியும் இல்லையா. அதனாலதான் இந்த மாதிரி நிறைய புராணங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமா வந்து அதை பத்தி சொல்றாங்க. சரிங்களா? சோ இப்ப வந்து என்ன ஆக்சுவலா மிகப்பெரிய விஷயம்னா நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது, இருக்கிறதுலயே ரொம்ப ரொம்ப மோசமானவரா இருந்தாலும் மிகாரி என்றவரு, நம்ம நாரதர் வந்து எந்த விதத்திலயும் அவரை வந்து நீ பண்றது தப்பு அப்படின்னு பலார்ந்து அரைஞ்ச மாதிரி சொல்லாம ரொம்ப பக்குவமா, இப்போ வந்து நேத்து முந்தானத்தெல்லாம் படிச்சோம் இல்லையா, தனேஸ்வரி மாதாஜி சொன்னாங்க இந்த மாதிரி ரொம்ப முக்கியமானது என்னன்னா உண்மையை சொல்லணும், ஆனா சொல்றதுக்கு ஒரு விதம் இருக்கு, ஒரு பக்குவம் இருக்கு அப்படின்னு. அந்த பக்குவத்துலதான் இவரும் சொன்னாரு. சரியா? சோ ஏன் இதை சொல்றோம்னா அந்த மாதிரி மிகாரி வந்து பக்குவமா எடுத்து சொல்லிட்டு இருக்கிறச்சே அவர் வந்து டோட்டலா வந்து அவரு வந்து ஃபர்ஸ்ட் அவருக்கு தெரியவே இல்லை. சோ தான் செய்யறது பாவம்னு ஏன் தெரியலன்னா நடைமுறையில நிறைய பேர் வந்து அப்படி சொல்லி பழகிடுவாங்க. இப்போ நிறைய பேர் நம்மளும் கவனிச்சிருப்போம், ஃபேமிலி சர்க்கிளும் சரி ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளும், ஏன் இப்படி பண்றேன்னா ஓ இப்படி பண்ணக்கூடாதா எனக்கு தெரியாது, ஆனா பெரிய ப்ராப்ளம் என்ன ஆகும்னா இந்த மாதிரி பிரச்சனை ஆகும், இவருக்கு வந்து பண்றது தெரியாது, சின்ன பத்துல இருந்து எங்க அம்மா அப்படிதான் பண்ணணும்னு சொன்னாங்க பண்ணும் அப்படின்னு நம்மளும் அந்த மாதிரி சொன்னோம் இல்லையா. நம்ம அந்த மாதிரி சொல்லக்கூடாதுன்றதால தான் நம்ம எல்லாரும் இப்போ பகவத்கீதா படிச்சுட்டு இருக்கோம். ஏன்னா ஏன் பண்றோம்ன்றது நம்மளுக்கு தெரியணும். சோ இவர் சொன்னாரு, சரி நாரதரே நான் நீங்க சொல்றதை நான் ஒத்துக்கிறேன், ஆனா நீங்க இப்படி பண்றதால எனக்கு ஒரு சின்ன பிரச்சனை என்னன்னா நான் வந்து எப்படி மேனேஜ் பண்ண முடியும், என்னோட ஃபேமிலி இருக்காங்க, வைஃப் இருக்காங்க, அவங்களுக்கு எல்லாம் சாப்பாடு நான் அரேஞ்ச் பண்ணணும் இல்லையா, நான் எப்படி அரேஞ்ச் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்கிறாரு. இவங்க சொல்றாரு, நாரதரே நீ என்ன நம்பு, கிருஷ்ணர்கிட்ட சரணடைஞ்சவங்க யாரா இருந்தாலும் அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் எப்பவுமே வராது. சோ நீ தைரியமா வந்து போயிட்டு நீ அந்த பத்தி வரியே பண்ணிக்காத, நான் உனக்கு வந்து நீ வந்து கிருஷ்ணரை சரணடையணும் அப்படின்னு நீ நினைச்சேன்னா அப்போ ஆட்டோமேட்டிக்கா எல்லாமே வந்து பார்த்துப்பாரு அந்த கிருஷ்ணர் அப்படின்றத அவர் சொல்றாரு. ஓ அப்படியா, அப்படி பார்த்துப்பாரா அப்படின்னு சொல்லிட்டு அவர் தாங்கவே முடியல, ரொம்ப சந்தோஷம் அவருக்கு. ஆனாலும் ஒரு குழப்பத்துல இருந்தாலும் அவர் என்ன சொல்றாருன்னா அந்த க்ஷணம் வந்து நாரதர் ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் ஆறாரு, இவரும் அவரை ஸ்பிரிச்சுவல் மாஸ்டரா ஏத்துக்கிறாரு. சோ இவர் இருக்கிற மோட் என்ன, இப்போ சாட் ஓப்பனா இருக்கு, இவர் இருக்கிற மோட் என்ன, மோட் ஆஃப் அதாவது ரஜோகுணமா சத்துவகுணமா இல்ல அதுக்கு தத்மோ குணமா, என்ன மோட்ல நம்ம மிருகாரி இருக்காரு இப்போ சாட்ல நீங்க டைப் பண்ணலாம். சாட் ஓபனா இருக்கு. தமோகுணம். தேங்க்யூ சோ மச். சோ எல்லாமே வந்து அந்த நிலைமையில இருக்கிறதால அவர் தமோ தமஸ் அன்றதா குணம், அது வந்து THAMAS ஸ்பெல்லிங். சோ அந்த குணம் இருக்கிறதுல இருக்கிறவரு கடைசியில என்ன பண்றாருன்னா இவர் சொல்ற பேச்சு கேட்டதால இவர் பாட்டுக்கு நேரா கிளம்பி அவர் வந்து ஒரு ஃபாரஸ்ட் மாதிரி இருக்கிற இடத்துல அவர் அங்கேயே உட்காந்து ஜபம் பண்ணலாம் ஆரம்பிச்சுக்கிறாரு. எப்பவுமே ஒரு பிராமணரா இருந்தாருன்னா என்ன பண்ணுவாங்க, எல்லாருமே வந்து அவரை நல்லா ரெஸ்பெக்டோடு கவனிச்சுப்பாங்க, அவருக்கு சாப்பாடு எல்லாம் கொடுப்பாங்க. சோ அந்த மாதிரி எல்லாரும் வந்து அவருக்கு சாப்பாடு எல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. இவர் வந்து தாங்கவே முடியாம அவர் என்ன சொல்றாருன்னா நாரதர் வந்து பார்த்து அவரால் நொண்டிட்டு வராரு, நாரதரால தாங்க முடியல, என்ன ஆச்சு அப்படின்னு கேட்கிறாரு. நான் வந்து சரியா நடந்தா அங்கெல்லாம் எறும்புகள் இருக்கு, என் கால் பட்டு எறும்பு செத்து போயிடுமோன்ற பயம் அப்படின்னு. சோ இவரால தாங்கவே முடியல, ரொம்ப ஷாக்ல நின்றுறாரு. ஓ அப்படியா, அந்த லெவலுக்கா அப்படின்னு. சோ அவரும் வந்து என்ன சொல்றாருன்னா சரி ஓகே அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு அவர் என்ன சொல்றாருன்னா அதுல இருந்து நம்மளுக்கு என்ன தெரியுதுன்னா அவர் இப்போ என்ன நிலைமையில இருக்காரு, எந்த குணத்துல இருக்காரு, நீங்களே சாட்ல டைப் பண்ணலாம். இப்போ என்ன குணத்துல இருக்காரு? சத்துவகுணம். கரெக்ட். சோ எதுக்கு நான் இதை சொல்றேன்னா ஒரு குணமா போறது இயல்பா கொஞ்சம் முடியும். எப்பவுமே நம்ம வந்து ஒரு கிளாஸா தானே போறோம், டபுள் ப்ரொமோஷன் ஒண்ணு இருக்கிறது ரொம்ப ரேர்.
அதனால இந்த மாதிரி தமஸ் குணத்துல இருந்து சத்துவ குணத்துக்கு டக்குன்னு போனோம்னா அது ரொம்ப அகாமடேட் பண்றது கஷ்டம். ஆனா அது பாசிபிள் இல்லைன்னு. ஏன்னா நிறைய பேர் இதை கேட்பீங்க, எப்படி நீங்க வந்து சத்துவ குணத்துக்கு போக முடியுமா, ஆரக்கதையா, இதெல்லாம் முடியவே முடியாது, ஒரு குணத்துல இருந்து அதே குணத்துலதான் இருப்போம் அப்படி எல்லாம். சோ ஆனா ப்ரூஃப் என்னன்னா அப்படின்றது இல்ல, ஒரு குணத்துல இருந்து இன்னொரு குணம் போறது ஈஸி. அதனாலதான் ஒரு குணத்துல இருந்து நம்ம போறதுக்கு நம்ம நெக்ஸ்ட் ட்ரை பண்ணணும். ஆனா அல்டிமேட் சத்துவ குணம் கூட இல்ல, அதை விட மேல இருக்கிற மோட் ஆஃப் குட்னஸ். ஸோ இவர் வந்து ஆக்சுவலா எடுத்தீங்கன்னா நம்மளுக்கு தெரிஞ்ச குணம்னால சத்துவ குணம், ஆனா இவர் வந்து சுத்த சத்துவம் என்ற குணம். அதாவது இந்த 3 மோட்ஸை விட மேல போயிட்டாரு. எப்படின்னா உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், அர்ஜுனர் சொன்னார் இல்லையா, நம்ம அர்ஜுனர் கிட்ட கிருஷ்ணர் சொன்னார், நம்மளோட இதுல எடுத்தோடனே அவர் சொல்ல ஆரம்பிச்சிட்டார், திரைகுண்ய விஷயாவிகா நிஷ்டைகுண்யோ ஜனார்த்தனா அப்படின்னு, நித்வந்தோ சத்திய தர்மஸ்ய நித் யோகக்ஷேம ஆத்மவான். சோ என்னன்னா இந்த 3 குணத்தை விட மேல போ கிருஷ்ணா அர்ஜுனா அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணர் அர்ஜுனர் கிட்ட சொல்றாரு. ஏன்னா இருக்கிறதுலயே ரொம்ப முக்கியம் என்னன்னா இந்த குணாதிசயத்தை விட்டே நம்ம ரீச் பண்ணி நெக்ஸ்ட் லெவல் போகணுன்றது. சோ அதுதான் இதோட இது. சோ தேங்க்யூ சோ மச் ஜோட்டிஸ் அண்ட் ஹரே கிருஷ்ணா. சரிங்களா, இதோட நான் கதையை முடிச்சுக்கிறேன். அண்ட் போல்ஸ் போடலாம். எஸ் கிருஷ்ணா பிரபு போல்ஸ் போடுங்க. கிருஷ்ணா போல்ஸ் போடலாம். எஸ் கிருஷ்ணா இருக்கீங்களா? ஓகே, அப்படியே பிரசன்டேஷன் இருந்துச்சுன்னா அது ஒரு செகண்ட் காட்டிடுங்க உங்களுக்கு. மிருகாரி அப்படியே போல்ஸும் நீங்க போடலாம். ஓகே, எத்தகைய குணம் ஒருவரை ஸ்ரீ கிருஷ்ணரிடம் அழைத்து செல்கின்றது? which are the qualities? அதாவது காமம், கோபம், பக்தி, பேராசை. ஒருத்தரை வந்து பகவானிடம் யாரை எதை அழைச்சி செல்கிறதுன்றது பார்ப்போம். டேஷ் இந்த நகர வாயில்கள் ஆகும். எத்தனை இந்த வாயில்கள் என்று நான் நேத்து கூட சொல்லியிருக்கேன். 16, 108, 3, 26. ஸோ அதாவது பார்த்தீங்கன்னாக்கா 24. அதாவது ஹெல்லிஷ் பிளானட்ஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா நேத்து சொல்லல, ஹெல்லிஷ் பிளானட்ஸ் நம்ம வந்து 8th சாப்டர் படிக்கும்போது அந்த கோலோக்கால இருக்கு. ஆக்சுவலி ஒவ்வொரு அண்டத்திலையும் பாத்தீங்கன்னாக்கா இத்தனை, அது ஜென்ரல் கேட்டகரி. 3 என்பது நமக்கு மேல இருக்கக்கூடிய லோகம், நம்ம ஒரு லோகம், நமக்கு கீழே இருக்கக்கூடிய அனைத்து ஒரு லோகங்கள். அந்த கீழ் லோகத்திலேயே நம்ம வந்து ஹெல்லிஷ் பிளானட்ஸ், நரக உலகங்கள், இத்தனை நரக உலகங்கள் இருக்குன்னு சொல்லியிருக்கோம். ஸோ 26, 16, ஆக்சுவலி 108 28 hellish planets மேம். இத பத்தி டீடைல்ஸ் வேணும்னா நம்மளோட ஆக்சுவலி 26ன்னு போட்டாங்கமா, 26ன்னு போட்டாங்க. ஓகே ஓகே, நோ ப்ராப்ளம், இட்ஸ் ஃபைன். சோ தட் இஸ் லாஸ்ட் இதுல இருக்கும் நம்ம 5th canto லாஸ்ட் பாகவதம். அசுரத்தன்மை உடையவர் வாழ்க்கையின் இறுதி இலக்கு என்ன? அவங்களுடைய இலக்கு எப்படி இருக்கும்? அவங்களுடைய இலக்கு பாத்தீங்கன்னாக்கா மனித குலத்திற்கு சேவை செய்தல், இறைவனுக்கு சேவை செய்தல், புலனின்பம் அனுபவித்தல், மேற்கூறிய அனைத்தும். ஓகே, நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா கலியுகத்திற்கு ஏற்ற தியாகம் என்ன? இந்த கலியுகத்துல நாம செய்ய வேண்டிய தியாகங்கள் என்ன, அதாவது யஜ்ஞங்கள் என்ன அப்படின்னாக்கா அஸ்வமேத யாகம், அக்னிஹோத்திர யாகம், நாம சங்கீர்த்தன யாகம், அனைத்து வித யாகங்களும் சங்கீர்த்தன யாகம். நெக்ஸ்ட் வந்து பகவானின் புனித நாமத்தை எவ்வாறு உச்சரிக்க வேண்டும்? எப்படி உச்சரிக்கணும்? அடக்கத்துடன் உச்சரிக்கணும், அகங்காரத்துடன் உச்சரிக்கணும், போலி கௌரவத்துடன் உச்சரிக்கணும், மேற்கூறிய அனைத்தும். ஃபாஸ்டா முடியுங்க. ஏதாவது டவுட்ஸ் இருந்தா சாட்ல போடுங்க, we will see. ஸோ ஐ திங்க் கிருஷ்ணா புக் ரீட் பண்ணீங்கனாலே உங்களுக்கு நிறைய ஸ்டோரிஸ் வரும். வேதா பேஸ்ல போனீங்கன்னாக்கா கிருஷ்ணா புக் இருக்கு, அதுல டைம் கிடைக்கும் போது உக்காந்துட்டு நீங்க படிக்கலாம். போல்ஸ் நாட் டிஸ்பிளேடா? நான் உங்களை கோஹோஸ்ட் கூட பண்ணலையே பிரபு. மேபி டிவைஸ் உங்களுக்கு இன்னைக்கு நீங்க எதுல ஜாயின் பண்ணிருக்கீங்க? லேப்டாப்லயா இல்ல போன்லயா? பிரபு எனக்கு கூட போல்ஸ் தெரியல, நான் வந்து ஐபேட்ல ஜாயின் பண்ணிருக்கேன். சோ ஐ திங்க் சில தடவை தெரியறது இல்ல. ஹரே கிருஷ்ணா. ஐ திங்க் இன்னைக்கு பிரபு வராரா கிளாஸ்க்கு தெரியலையே. 7:45 ஷெட்யூல் கொடுத்திருந்தாரு. வரணும் மேம், அவர் யூத் கிளாஸ்ல இருந்தாரு, ரொம்ப லேட் ஆயிடுச்சு. சோ தேவிகி மாதாஜி வந்து மூவ் பண்ண சொன்னாங்க, பட் அதுக்கப்புறம் வேர் இஸ் கோயிங் தெரியல. நேத்து கன்னடா ஐ திங்க் இட். ஓகே, தேவிகா மாதாஜி கேட்டுற ஒரு வாட்டி, ஏன்னா நிறைய பேர் கிளம்பணும்னு நினைப்பாங்க இல்லையா.
I will call her and ask. Okay, ma'am. Check whether he is coming today or tomorrow. அதான். எஸ், பக்தியோட தான் நம்ம வந்து பகவானை வந்து பக்தி செலுத்த முடியும். அவங்களும் கட் பண்றாங்க. ஒரு நிமிஷம். ಮಾತಾಜಿ ಪ್ರಭು ಇಲ್ಲ ಮಾತಾಜಿ, ಅದಕ್ಕೆ ಕಾಲ್ ಮಾಡ್ತೆ. ಓಕೆ ಓಕೆ, ನಾವು ವೇಟ್ ಮಾಡ್ಸದ ಅದಕ್ಕೆ, ಯಾಕಂದ್ರೆ ಕ್ಲಾಸ್ ಮುಗಿಯಿತು. ಜಸ್ಟ್ ಪ್ಲೀಸ್. ஹசுரத்தன்மை உடையவர் பாத்தீங்கன்னாக்கா எப்பொழுதுமே சென்ஸ் கிராட்டிபிகேஷன். ஸோ அது நாம் தெரிஞ்சுக்கணும். நெக்ஸ்ட் வந்து கலியுகத்துல வந்து ஏற்ற தியாகம் வந்து சங்கீர்த்தனை யாகம். அதுதான் வந்து அப்படி, அதாவது பகவானுடைய திருநாமங்களை பாடுவதுதான் நம்மளுடைய யாகமாக கருத வேண்டும். நெக்ஸ்ட் பகவானின் புனித நாமத்தை எவ்வாறு உச்சரிக்க வேண்டும்? அடக்கத்துடன் உச்சரிக்க வேண்டும். பக்தியோடும் ஸ்ரத்தையோடும் பாத்தீங்கன்னாக்கா பகவானுடைய புனித நாமங்களை நாம வந்து உச்சரிக்க வேண்டும்.